हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जनतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्यं मनोभीष्टितं द्वाविरं येन भूतले स्वयं रूपः रामायं ददाति कपातिकं। ये कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पदे गोपिकान्ता राधा कान्ता नमस्तुते। सप्तहाञ्जन गौरांगी राधे वृन्दानेश्वरी तिरुभानुसुदेविये यमानी हरिप्रिये पांचकल्पतराय कृप सिंधु पदिनानां पावनिये वैष्णवयो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ओम सच्चित। हरे कृष्णा। वंदवरुंगा எல்லாருக்கும் நமஸ்காரம்। प्रभु माताजी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। ஸோ நாம இன்னைக்கு பார்க்க போறது பாகவதத்துல பாத்தீங்கன்னா 7வது அத்தியாயம். நாம கடைசியா பார்த்தது 29வது அத்தியாயத்துல பார்த்தோம். துரோணாச்சாரியின் மகனை தண்டித்தல், அதை பத்தி நாம பார்த்தோம். ஸோ நாம அந்த 29 ஸ்லோகம் வரைக்கும் பார்த்த வரைக்கும் அது என்னென்ன பார்த்தோன்றது யாராவது ஒரு சின்ன விளக்கம் கொடுக்க முடியுமா? போன வாரம் பார்த்ததுல என்னென்ன பார்த்தோன்ற ஒரு ஞாபகம் சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. பாரத போர்ல போர் செஞ்சப்ப அது எல்லாரும் குருச்சேத்திர போர்ல போர் முடிஞ்சதுக்கு போர் நடந்துட்டு இருக்கிறப்ப துரியோதனனும் சார் அவர் பேரு துரியோதனனும் அபிமன்யு துரோணாச்சாரியோட பையனும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க பாண்டவர்களை பழி தீர்த்தரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாள் இரவு எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறப்ப போய் எல்லாரையும் வதம் செஞ்சுட்டு வந்துருவாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஆக்சுவலா நீங்க சொன்னது கரெக்ட் தான் ஓரளவுக்கு. அதாவது பாத்தீங்கன்னா அவரு ஏன் அஸ்வத்தாமன் அவங்க யாரை வதம் பண்றாரு, அவர் யாரை கொல்றாரு, அந்த இடத்துல நீங்க முக்கியமா சொல்லணும் மாதாஜி. அதுதான் நம்ம முக்கியமான சாராம்சமே. பாண்டவர்கள் நினைச்சு திரௌபதியின் மகன்களை கொன்றார் இரவுல. ஆமா ஆமா ஆமா. இப்ப இந்த அத்தியாயத்துல நம்ம 7வது அத்தியாயத்துல முக்கியமா துரோணாச்சாரியோட மகனை ஏன் தண்டிக்கிறாங்கன்னா, அதாவது இப்ப என்ன ஒரு உடம்புல வெட்டுப்பட்டவங்க, ரத்தம் வடியவங்க, அப்புறம் பெண்கள், அப்புறம் குழந்தைகள், அப்புறம் கையில ஆயுதம் இல்லாதவங்களை அடிக்க கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் போர்ல அந்த காலத்துல நம்ம அதெல்லாம் இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த குழந்தைங்க, அது சின்ன குழந்தைங்க, ஒரு குறிப்பிட்ட வயசு குழந்தைங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. இரவுல போய் அவரை போய் கொல்றாரு. இத்தனைக்கும் இவர் ஒரு முக்கியமான ஒரு ஆச்சாரியோட பையன். அது இல்லாம ஒரு அதாவது பிராமண குலத்துல ஒரு முக்கியமான நல்ல ஒரு கௌதமர் சொல்லுவாங்க, கௌதமி, அந்த குடும்பத்திலிருந்து வந்தவர் இவரு. அப்படிப்பட்டவர் அஸ்வத்தாமன் அந்த பாவத்தை செய்யறார். அதுக்காக தான் இந்த அத்தியாயத்துல அவருக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. ஸோ அது என்ன தண்டனைன்றதை நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஸோ 29வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, இந்த சூர கோசாமி கூறினார், பரமபுருஷரிடம் இதை கேட்ட அர்ஜுனன்
நீரை தொட்டு புனிதமடைந்த பின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வலம் வந்தார். பிறகு அவர் தமது பிரம்மாசத்தை புகழ்த்து மற்றதை செயலைக்க செய்தார். அதாவது அவர் பகவானே என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து அவனை வந்து அந்த பிரம்மாசத்தை விட்டதை நீ வந்து அதை செயலைக்க செய்ய அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லியிருந்தாங்க. ஸோ நாம அது வரைக்கும் நாம பார்த்திருந்தோம். ஸோ இனி வந்து 30வது ஸ்லோகத்துல இருந்து என்ன சொல்றாங்க, மொத்தம் 58 ஸ்லோகம் இருக்கு இதுல. ஸோ இந்த ஸ்லோகம் வரைக்கும் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்றத நாம இதுல இருந்து பார்ப்போம். இதுல இருந்து யாராவது ஒரு ஆளா ஒரு ஸ்லோகம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இரு பிரம்மாஸ்திரங்களின் கதிர்களும் இணைந்த பொழுது சூரிய வட்டத்தை போன்றதொரு மிகப்பெரிய தீவட்டம் எல்லா கிரகங்களையும் உள்ளடக்கிய விண்வெளி முழுவதையும் மறைத்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது பிரம்மாசுரம் சொல்றோம். நம்ம எதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்? பிரம்மாசுரம் அந்த காலத்துல பிரம்மாசுரம் சொல்றோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து அணு ஆயுதம் சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அணு ஆயுதம் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இது வந்து அணு ஆயுதத்துக்கும் பிரம்மாஸ்திரத்துக்கும் ஒரு டிஃபரெண்ட் இருக்கு. அது என்னன்னு யாராவது தெரியுமா? நீங்க ஏற்கனவே பாகவதம் படிச்சிருப்பீங்க, மாதாஜி கிளாஸ் எடுத்திருக்காங்க. பிரம்மாஸ்திரத்தை திருப்பி பெற முடியும். பிரம்மாஸ்திரத்துக்கு சொல்லுங்க. பிரம்மாஸ்திரத்தை திருப்பி பெற முடியும், அணு ஆயுதத்தை திருப்பி பெற முடியாது. சரி, மத்தவங்க யாராவது சொல்ல முடியுமா அதோட விளக்கம்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி பிரபு. அப்போ வந்து மந்திரத்தால சொல்லி வேத மந்திரம்லாம் அதுக்கு சொல்லி அவங்க விட்டாங்கன்னா அதுக்கு போய் வரக்கூடிய சக்தி இருந்தது. இப்போ மெத்தட் வேற, அப்போ மெத்தட் வேற. ஹரே கிருஷ்ணா. இப்போ உள்ள டெக்னாலஜி என்ன பண்றாங்கன்னா, ஒரு வெப்பன் இங்க இருந்து அனுப்புறாங்கன்னா திருப்பி அந்த வெப்பனை திருப்பி கொண்டு வரதுக்கு நம்ம இந்தியா வந்து அதுக்கு ஒரு அளவுக்கு அந்த டெக்னாலஜி கொண்டு வந்துட்டாங்க இப்போ. ஆனா நான் என்ன கேட்கறேன்னா, இந்த பிரம்மாஸ்திரத்துக்கும் இந்த அணுகுண்டு இப்போ நாம சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்க அணுகுண்டுகளுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம பிரம்மாஸ்திரம் இப்ப இருக்கிற அணுகுண்டு பாத்தீங்கன்னா அது என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, சூதலம், அதாவது சூட்சமும் சூதலம் சொல்றோம் பாத்தீங்களா நம்ம உடல்ல. அதாவது நம்ம உடல் வந்து சூதல உடல், சூட்சம உடல் நம்ம என்ன சொல்ல வரோம், அதாவது மனம், புத்தி, ஆங்காரம், அதோட பண்பு நம்ம சொல்றோம்ல, அதே மாதிரிதான் இப்ப பிரம்மாஸ்திரம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சூட்சமமானது. அது வந்து மந்திரங்கள் சொன்னாதான் வெளி உலகத்துக்கே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நாம வந்து அந்த காலத்திலேயே 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அந்த டெக்னாலஜி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். ஆனா சூதல உடல் நம்ம கண்ணுக்கு தெரியுதுதான் அணுகுண்டு. இப்ப நம்ம ஏவுகண் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியும் இல்லைங்களா? ஆனா வந்து பிரம்மாஸ்திரம் வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாது. அந்த மந்திரங்கள் சொன்னாதான் அது வந்து வெளிப்படும். ஸோ அந்த அளவுக்கு நாம டெக்னாலஜி அந்த காலத்திலேயே இருந்திருக்கோம். அப்பனா நம்ம இப்போ எப்படி இருக்கோம் பாருங்க, அந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோம். இதுக்கு அதுக்குள்ள டிஃப்ரெண்ட் தான். இந்த சூட்சம உடல் சூதல உடல் இதை நம்ம கரெக்டா எடுத்துக்கலாம். ஸோ அது மாதிரி பார்க்கும்போது இந்த அளவுக்கு டெக்னாலஜி இப்ப இருக்கிறதே இந்த மாதிரி இருக்குன்னா, ஆனா அந்த காலத்துல ஒரு டெக்னாலஜி இருந்ததுன்னா அப்ப எப்படிப்பட்ட இது பாருங்க, எல்லா கிரகங்களையும் உயிர் வாழி இருக்காங்க. அப்போ நமக்கு இப்பதான் வந்து ஒரு சில இடத்துல வந்து நீர் இருக்கு, நீர்ல வந்து ஒரு சில ஜீன் இருக்கு அப்படிலாம் இப்ப கண்டுபிடிச்சுன்னு வராங்க எல்லாத்துலயும். ஆனா வந்து நம்ம வேதங்கள் என்ன சொல்றோம்னா, எல்லா கிரகங்களும் எல்லா உயிரினங்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்குன்றாங்க. ஆனா எல்லாம் சூட்சமா இருக்கு. நாம ஜட உடல்ல கண்ணுக்கு நமக்கு தெரியாது. நாம அந்த டெக்னாலஜி இன்னும் நம்ம போல. சோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்குன்றத நாம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். 31வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மூவுலகங்களிலும் உள்ள மக்கள் அனைவரும் ஆயுதங்களின் மொத்த வெப்பத்தினால் தகிக்கப்பட்டனர். அது அழிவு காலத்தில் தோன்றும் சாம்வர்த்தக நெருப்பை அனைவருக்கும் நினைவூட்டியது. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாருங்க இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க பாருங்க, அதாவது எல்லா கிரகங்களையும் நாம வந்து ஜீவராசிகள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கு. இப்ப தேவர்களுக்கு இப்ப நமக்கு மேல 6 லோகங்கள் இருக்கு. அந்த 6 லோகங்களையும் கண்டிப்பா வந்து உயிரினங்கள் இருக்கதான் செய்யுது. அது நாம வந்து அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஜட உடல்ல இருக்க கண்ணுக்கு தெரியாது. இப்ப நம்ம ராக்கெட் விட்டுருக்காங்க, அதை பண்ணிருக்காங்க, இதை பண்ணிருக்காங்க, இதை மாதிரி பார்த்தேன். அது இப்ப கூட பாத்தீங்கன்னா கூட மூணுல கூட இதுல செவ்வாய் கிரகத்துல பாத்தீங்கன்னா உயிரினங்கள் இருக்குன்றாங்க, அங்க நீர் இருக்குன்றாங்க. ஒரு குறிப்பிட்ட கீழே வந்து பாத்தீங்கன்னா பனியால செஞ்ச ஒரு தண்ணி நீரோட்டம் அப்படி இருக்குன்றாங்க. சோ அந்த நீரோட்டம் இருந்தாவே கண்டிப்பா வந்து அங்க ஏதாவது ஒரு ஜீன் இருக்குதான் செய்யும். சோ அது மாதிரி இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கும். அப்போ கண்டிப்பா அங்க வந்து ஜீவராசி இருக்கும். நாம பௌதிகம் முழுது அதுதான் நம்ம அந்த காலத்திலே சொல்லிருக்காங்க பாருங்க, எந்த கிரகத்திலும் ஜீவராசி இல்லாம இல்லை அப்படின்றத ரொம்ப அழகா இந்த ஸ்லோகம் மூலியமா நாம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சாம்வர்த்தக நெருப்புனா என்ன? ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றீங்க மாதாஜி? சாம்வர்த்தக நெருப்புன்னு அதுக்கு மேல அர்த்தம் போட்டு பாருங்க, பிரளய காலத்தில் பிரபஞ்சத்தை அழிக்கும் தீயின் பெயர்.
ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இவ்வாறு படிங்க. பொதுமக்கள் வாசிக்கவா பிரபு? படிங்க படிங்க படிங்க. இவ்வாறு பொதுமக்களின் துன்பத்தையும் உலகங்கள் அழியும் தருவாயில் இருப்பதையும் கண்ட அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விருப்பப்படி அவ்விரு பிரம்மாஸ்திரங்களையும் உடனடியாக திரும்ப பெற்றார். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பகவான் வந்து இதுல ஒரு நல்ல ஒரு விஷயம் பார்த்து தெரிஞ்சுக்க பாருங்களேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றாருன்னா, அதாவது இதுல நூல் விட்டு பாக்குறாங்க. இப்ப இந்த ஸ்லாங்ல நான் சொல்றேன், தப்பா புரிஞ்சுக்காதீங்க. நூல் விட்டு பாக்குறாரு. எப்படி பகவான் அர்ஜுனனையும் சோதிக்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இவங்களையும் யார நம்ம பாஞ்சாலி அதாவது திரௌபதியும் அங்க வந்து அங்க இது பண்றாரு. அவங்களுடைய எப்படி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றத சொல்றாரு. ஆனா பகவானுக்கு ஆதி இல்லையே, அந்தம் இல்லையா, அதனால என்ன நடக்குதுன்றது அவர் இப்பவே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்ல அப்படின்னா, அர்ஜுனா அந்த அந்த பிரம்மாஸ்திரத்தை நீ திரும்பி பெறு அப்படின்னு சொல்லிட்டு யாருகிட்ட சொல்றாரு? அர்ஜுனகிட்ட சொல்றாரு. ஸோ அவரும் என்ன பண்றாரு, அது வந்து எல்லாரும் அந்த ரெண்டுமே வந்து கிராஸ் ஆகும்போது பாத்தீங்கன்னா பயங்கர பஸ்ட் ஆகி ரொம்ப இதாயிடும் இல்லைங்களா? சாதாரண அணுகுண்டு நாம வந்து இப்போ பொக்ரைன்ல போட்ட உடனே பாருங்க அந்த இடத்துல ரொம்ப அதிர்வு நிறைய வந்ததுன்னு சொல்லிட்டு யுஎஸ்ஏ கண்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி பாத்தீங்கன்னா 2 பிரம்மாஸ்திரமும் மோதும் போது என்ன ஆகும், ரொம்ப அண்ட சராசரங்களுமே இருக்கும். அதுதான் பகவான் அழகா சொல்றாருங்க. இந்த பிரம்மாஸ்திரை உடனே திரும்பி பெறு அப்படின்னு யாருக்கிட்ட சொல்றாங்க? அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு. சோ அர்ஜுனன் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் சிவந்து தாமிர குண்டுகளைப் போல் கோபத்தால் காட்சி அளித்த சீற்றமடைந்த கண்களுடன் கௌதமியின் மகனை சாமர்த்தியமாக கைது செய்து அவனை ஒரு மிருகத்தைப் போல் கயிறுகளால் கட்டினார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன சொல்றாருன்னா, சீற்றமடைந்த கண்களுடன், அதாவது அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம திரௌபதி கிட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டார். என்ன வாக்கு கொடுத்துட்டாருன்னா, நம்ம பிள்ளைகளை கொன்னவன நான் கண்டிப்பா கொண்டு வந்து அவனை தலையை கொண்டு வந்து உன் காலாண்ட போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஆல்ரெடி வாக்கு கொடுத்து வந்துட்டாரு. அது இல்லாம வந்து தன்னோட பிள்ளைகள்லாம் கொன்னுட்டானேன்னு சொல்லிட்டு உடனே இது இல்லாம பிரம்மாஸ்திரம் விட்டுருக்கானேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, ரொம்ப ஆக்ரோஷமா வந்து கோபம் அடைஞ்சிருக்காரு. சோ அந்த டைம்ல என்ன பண்றாரு, இவனை புடிச்சும் போய் கொண்டு போகணுமே சொல்லிட்டு ஒரு பிராமணன் கூட பார்க்காம அவரை கயிறு கட்டி கொண்டு போ பாக்குறாரு. இல்ல கௌதமியின் மகனேன்னு அப்படின்னு சொல்றாங்க. இதுல கௌதமி மகன்னா யாரு என்னன்னு சொல்ல முடியுமா? அவங்க என்ன இதுல வராங்கன்ட்டு? துரோணரின் மனைவி பேரு கௌதம். மனைவி பேரு கௌதமி. துரோணை மறைவு பேரு கிருவி. அவங்க பேரு அவங்க பேர் வந்து கிருவி அவங்க பேரு. கௌதமின்றது அவங்களுடைய இப்ப ரகுவம்சம் சொல்லும் போது நம்ம ராமபிரானோட ரகுவம்சம் சொல்றோம் பாத்தீங்களா, அது மாதிரி கௌதமியோடைய அவங்களுடைய அது இப்ப கோத்திரம் சொல்லுவாங்க, இது மாதிரி சொல்றாங்க. அது மாதிரி அந்த இதுல வர்றதுதான், கேட்டகரியில வர்றதுதான் அது கௌதமி. அவங்க வந்து துரோணாச்சாரியோட மனைவி பேரு கிருவி. அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது சோ அது வந்து கௌதமி மகன் சொல்றது அந்த வம்சத்துல வரவனால அவன் ஒரே பையன் தானே அவன் அஸ்வத்தாமன், அதுக்காக அந்த மாதிரி சொல்லப்படுதுங்க. இப்ப அந்த பிராமணன் கூட பார்க்காம கயிறு கட்டி அவர் கொண்டு இழுத்துன்னு வர்றாரு. மிருகத்தை போல இழுத்துன்னு வர்றாரு. அதுக்கு மிருகத்தை போல இழுத்துன்னு வர்றதுக்கு காரணம் வந்து அவர் வந்து பசங்களை கொன்னுட்டாங்க அப்படின்றதுனால அவர் கொண்டு வர்றாரு. அது தவறா சரிங்களா? அது நீங்க ஏதாவது என்ன புரிஞ்சிருக்கீங்க, சொல்ல முடியுமா? சரிதான் பிரபு. அவன் செஞ்ச தவறுக்கு இது ஒரு சின்ன தண்டனை தானே. தண்டனை தான். இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, பிராமணன்னாவே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு இது சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, தேவர்களே மூத்தவர்னு பாத்தீங்கன்னா ஒரு இது பண்ணா இந்திரன் சொல்லுவாங்க. அப்ப மனிதர்களே வந்து சிறந்தவன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிராமணன் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு இதுக்கும் ஒரு கேட்டகரியில உயர்ந்தவர் அப்படின்னு சொல்றது ஒரு அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மனித குலத்துக்கு முக்கியமானவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்கதான் பிராமணர் தான். அந்த சம்பிரதாயம் தன்னுணர்வு இல்லாத எந்த மனிதனும் பிராமணனா ஆக முடியாது. நல்ல எண்ணம் இல்லாதவன் பிராமணா இருந்தா கூட அவன் பிராமணனா ஆக முடியாது. அதுதான் வந்து கடவுள் சொல்றது. பிராமண தர்மத்தை அவன் கடைபிடிக்கல, அதனால அவன் வந்து அந்த பாயிண்ட கொண்டு வரதான் நான் கேட்டேன். ஏன்னா எல்லாருமே வந்து இப்ப நாம வந்து பகவத்கீதையில பகவான் என்ன சொல்லிருக்காரு வேதங்களை பாத்தீங்கன்னா, நாம வந்து இப்ப பிராமண வந்து அவங்களுடைய கடமையை கொடுத்திருக்காரு, கட்டுப்பாடும் கொடுத்திருக்காரு. எல்லாருக்குமே 4 வர்ணங்களுக்கும் 4 விதமான கட்டுப்பாடும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடமையும் கொடுத்திருக்காரு. நம்ம பிராமணனுக்கு என்ன கடமை கொடுத்திருக்காரு, அவங்க வந்து நம்ம வேதங்களை படிக்கிறது, வேதங்களை போதிக்கிறது, அப்புறம் வந்து சத்திரியனுங்களுக்கு வந்து அறிவுரை அட்வைஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பிராமணனுக்கு அந்த இதை கொடுத்திருக்காங்க. இது மாதிரி ஆனா சத்திரியனுக்கு என்ன கொடுத்திருக்காங்க, அவங்க நாட்டை பார்க்கணும்.
ஆனா பிராமணனுக்கு கட்டுப்பாடுன்னு கொடுத்துருக்காரு. என்ன அது வந்து பிரம்மச்சாரி இருக்கணும், குடும்பஸ்தனா இருக்கணும், அப்புறம் வந்து வனவாசம் போகணும், அப்புறம் வந்து சன்னியாசி ஆகணும். இந்த 4 கட்டுப்பாடும் அவனுக்கு கொடுத்துருக்காரு. சோ அந்த கட்டுப்பாடு உள்ளவன் மட்டும்தான் வந்து பிராமணன் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம வந்து இந்த 4 வர்ணங்களுமே வந்து என்ன பண்ணலாம், பக்தி பண்ணலாம். பக்தி பண்ணா அவங்க வந்து பாத்தீங்கன்னா சனாதன தர்மத்தை அவங்க ஃபாலோ பண்றது மட்டும் இல்லாம அவங்களும் வைஷ்ணவர் ஆகலாம் அப்படின்றத நம்ம சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க 500 வருஷத்துக்கு முன்னாடி. எப்படி நீங்களும் வந்து எல்லாருமே வந்து அந்த இதுல கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கீர்த்தனையும் அது பகவானுக்கு பக்தி பண்ணீங்கன்னா நீங்களும் பிராமணரா ஆக முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தவறுகள் செய்தா பிராமணனே கிடையாது. ஆனால் பூணல் போட்டு இருந்தா கூட அவன் பிராமணன் கிடையாது. ஏன்னா அந்த காலத்துல கடலே தாண்டக்கூடாது, ஆத்தையும் தாண்டக்கூடாது. இவ்வளவு கட்டுப்பாடெல்லாம் இருக்கு. ஒரு எல்லைன்னா அந்த எல்லைக்குள்ளதான் அந்த பிராமணன் இருக்கணும். அதை விட்டு வெளியே போனாங்கன்னா அவன் பிராமணனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலேயே உண்டு. அது அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு எல்லாம் இருந்தது. சோ அதெல்லாம் நம்ம மீறி இருக்கிறாங்க. அது நம்ம இப்ப வந்து அது இப்ப இல்ல கலிகாலத்துக்கு நம்ம அது சரி வராது. ஆனா மிருகத்தை போல ஏன் கயிறுல கட்டினாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாவங்கள் செய்யறதுனால தப்பே இல்லை அப்படின்ட்டு அர்ஜுனன் வந்து இந்த இடத்துல அவரு அந்த வேலையை அவர் பண்ணியிருக்காரு. இது சரியா இல்லையான்றத நம்ம வரும் ஸ்லோகத்துல அது தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 34வது ஸ்லோகம். பிரபு, ஒரு சின்ன டவுட். பிரம்மாஸ்திரத்தை 2யும் வந்து அர்ஜுனன் திருப்பி வாங்கினாரு அப்படின்னு முதல் ஸ்லோகத்துல வந்தது. அதை எய்தவங்க மட்டும் தானே அதை திருப்பி வாங்க முடியும். அது எப்படி அஸ்வத்தாமன் விட்டதையும் அர்ஜுனனால திரும்ப பெற முடியுமா? அர்ஜுனால முடியும். ஆனா அந்த மந்திரங்களை அது வந்து அவருடைய துரோணாச்சாரியர் வந்து அந்த மந்திரத்தை அவருக்கு உபதேசம் பண்ணியிருக்காரு. ஆனா தன்னுடைய மகனுக்கு அந்த உபதேசம் பண்ணல அவரு. அதாவது அந்த அந்த பிரம்மாச்சாரத்தை விடுறதுக்கு மட்டும்தான் அந்த மந்திரத்தை சொல்லியிருக்காரு தவிர அதை திரும்பி பெற தகுதி வந்து அஸ்வத்தாமனுக்கு கிடையாது. அது ஓகே பிரபு. அதாவது அர்ஜுனன் விட்டதை அர்ஜுனன் திரும்ப பெறாரு, அஸ்வத்தாமன் விட்டதையும் அவர் திரும்ப பெறாரு. திரும்ப பெறலாம், திரும்ப பெற முடியும். அந்த டெக்னாலஜி அந்த மந்திரம் வந்து இவருக்கு தெரியும், இவருக்கு அர்ஜுனனுக்கு தெரியும். சரி, ஓகே. அதே மாதிரி கர்ணனுக்கும் அந்த பிரபு அவர் வந்து அஸ்வத்தாமன் விட்டத வந்து அது அவருக்கு உத்திரை கிட்ட போயிட்டு அது வந்து கிருஷ்ணர் தான் காப்பாத்துறாரு. அர்ஜுனனும் திரும்ப விடுறத தானே அர்ஜுனன் வாங்குறாரு திரும்ப. அதாவது ஆக்சுவலா வந்து இந்த இடத்துல நம்ம அது நீங்க சொல்றது புரியுது எனக்கு. அது இந்த இடத்துல பகவானோட லீலையும் கொஞ்சம் கலந்துருக்கு. இது வர ஸ்லோகத்துல அதை பத்தி இன்னும் தெளிவா படிக்கலாம். அதை தெரியும் அதுல. ஏன்னா பகவான் வந்து என்ன பண்றாருன்னா அந்த கலையை வந்து ஆல்ரெடி வந்து அர்ஜுனன் தெரியும். அந்த இது வந்து துரோணாச்சாரிய கத்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கர்ணனுக்கும் அந்த வித்தியை தெரியும், அந்த மந்திரம் தெரியும். அதாவது அந்த விட்டதை திருப்பி எடுக்கிறதுக்கும் கர்ணனுக்கும் தெரியும், அர்ஜுனுக்கும் தெரியும், 2 பேருக்கும் தெரியும். ஆனா வந்து இன்னொருத்தன் விட்டதை வந்து எடுக்க முடியுமான்றத வந்து பாத்தீங்கன்னா பகவானால மட்டும்தான் முடியும். அந்த பகவானுடைய கிருபை வந்து பகவான் என்ன சொன்னார் பாத்தீங்கன்னா போன ஸ்லோகத்துல அதை நீ இப்ப திரும்ப பெறு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனோட சொல்லியிருக்காரு. சொன்னாதான் அர்ஜுனன் வந்து அதை திரும்ப பெறறதுக்கு முயற்சி பண்றாரு. இனி வர ஸ்லோகத்துல அதை முயற்சி எப்படி பண்றாருன்றதை இப்ப நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்தை படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் அவனை இராணுவ முகாமிற்கு கொண்டு செல்ல விரும்பினார். பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் தமது கமல கண்களுடன் நோக்கியவாறு கோபாவேஷத்துடன் இருந்த அர்ஜுனனிடம் பேசினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அசோத்தாமன் பாத்தீங்கன்னா அது ராணுவ முகாமுக்கு கொண்டு போறாங்க. ஏன்னா அங்கதானே வார் நடந்துட்டு இருக்கு. வார் நடந்து முடிஞ்சிச்சு. முடிஞ்ச பிறகு நைட்ல எல்லாம் படுத்துன்னு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகி போச்சு. அங்க கொண்டு போறாரு. அங்க கொண்டு போயிட்டு அங்க போன உடனே பகவான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, கோபத்தோட இருக்காரு. யாரு அர்ஜுனு கிட்ட பேசுறாரு. அர்ஜுனு கிட்ட அவன் பகவான் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருக்காரு. இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம ஆனா வந்து இந்த இடத்துல பகவான் ஒரு லீலை பண்றாரு. அது என்ன லீலைன்றதை இனி வர ஸ்லோகத்துல அதை பார்த்துக்கிட்டே வருவோம். இது இப்போ வந்து ராணுவ முகாத்துக்கு கூட்டுன்னு வந்துட்டு அந்த இடத்துல என்ன பேச வராங்க பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. 35வது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், ஓ அர்ஜுனா, ஓ பிராமணனின் உறவினனான பிரம்மபந்து, இவன் குற்றமற்ற சிறுவர்கள் உறங்கும் பொழுது அவர்களை கொன்றவன் என்பதால் இவனுக்கு கருணை காட்டி இவனை விடுவித்து விடக் கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி என்ன சொல்ல வந்தீங்க பிரபு? பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபு. இந்த மந்திரம் அவங்க சொன்னாதான் நடைபெறும். இல்லைன்னா உட்காந்து எல்லா மந்திரத்தை சொல்லின்னு எல்லாம் நிறுத்திடலாம். அவங்க கர்மம் அவங்கதான் அனுபவிச்சு ஆகணும். ஆமா. அவங்க அஸ்வத்தாம விட்டது இவர் எடுக்க முடியாது, இவர் விட்டுதான் அவருக்கு எதிர்த்துதான் ஆக முடியும். ஆப்போசிட். ஜப்பான் பாருங்க, ஜப்பான் என்ன கரியாச்சு, இன்னும் கூட புல் பூண்டு மொழியிலன்றான். அந்த வாரிசெல்லாம் இன்னும் குறைபாடவே வருதுன்றான். அந்த மாதிரி ஒரு சக்தியில இருக்கிறது வந்து யாருக்கு அது கத்து கொடுத்தாலும் அவங்க சொன்னாதான் நடக்காது.
அவனுக்கே நடக்க முடியல, அஸ்வத்தாமனுக்கு தெரியல ரிட்டர்ன் பண்றது. அதனால அர்ஜுனன் வந்து எந்த நேரத்துல அதை எடுக்க முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் விடாதே அதை எடுத்துட்டு இருக்கலாம். ஆனா அது போல எடுக்க முடியாது. சிஸ்டமே வந்து பிரபு அர்ஜுனன் வந்து அந்த மந்திரம் எடுத்தாரு. பலிக்கும், இன்னொருத்தர் சொன்னா பலிக்காது. ஹரே கிருஷ்ணா பிரபு. அர்ஜுனன் எடுத்தது வந்து அஸ்வத்தாமா விட்டதை இல்ல. அஸ்வத்தாமா விட்ட உடனே கொஞ்ச நேரத்துல அர்ஜுனனும் கோபம் வந்து விட்டுட்டாரு. கிருஷ்ணா மாதாஜி, எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றது அவர் விட்டது எடுக்க முடியாது, இவர் விட்டது அவர் எடுக்க முடியாது. எதிர்த்து தான் விட முடியும். அழிக்கிறதுக்கு ஆமாங்க பிரபுஜி, எதிர்த்து அர்ஜுனன் ஒண்ணு விட்டாரு இல்லைங்களா, அததான் திரும்பி வாங்கினாரே தவிர அஸ்வத்தாமன் விட்டதை அவரால எடுக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபு. இனி ஒரு ஸ்லோகத்துல அதை பத்தி விளக்கமா சொல்றேன், அதை பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, பகவான் வந்து அர்ஜுனன் வந்து பிராமண உறவினர், அதாவது பாத்தீங்கன்னா பகவான் வந்து இவன் குற்றமற்ற சிறுவர்களை உறங்கும் பொழுது அவர்களை கொன்றான் என்பதால் இவனுக்கு கருணை காட்டி இவனை விடுவிக்க கூடாது அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனன்கிட்ட வாதம் பண்றாரு. அர்ஜுனன் மாத்திரம் இல்ல, அங்க திரௌபதி இருக்காங்க, எல்லாரும் அங்க இருக்காங்க. அந்த இடத்துல சொல்றாரு, ஏன்னா ஒரு ஜட்ஜு மாதிரி அங்க நின்று அங்க வந்து சொல்றாரு. அப்போ நம்ம இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஜட்ஜ் இருக்காரு, உயர்நீதிமன்ற ஜட்ஜ் இருக்காருன்னா அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு இல்லைங்களா. ஒரு ஜட்ஜுன்னா ஒரு கோர்ட்ல உள்ள ஜட்ஜு வந்து அதிகாரம் இருக்கு. ஆனா அவருக்கு மகனுக்கு அதிகாரம் இருக்கா? கிடையாது இல்லைங்களா. அப்போ வந்து இவன் வந்து பிராமணா இருந்தாலும் ஆனா வந்து இவனுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஏன்னா இவன் பிராமணோட கொள்கை இருந்தாதான் இவன் பிராமணனா நம்ம ஏத்துக்க முடியும். நம்ம பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்திருக்காரு. என்னன்னா ஒரு நீதிபதியோட மகன் எப்படி இருப்பானோ அதே மாதிரி அதோ கண்ணோட்டத்துலதான் வந்து அஸ்வத்தாமன் வந்து நான் பிராமணன், என் அப்பா வந்து ஒரு பெரிய ஆச்சாரி, அந்த கண்ணோட்டத்துல தான் அவன் வந்து தவறுதலா அவன் வந்து பண்ணிட்டு இருக்கான். இந்த இடத்துல பிரபுபாதா ரொம்ப அழகா உயர்நீதிமன்றத்துல நீதிபதி எப்படி இருக்கான், அவனுடைய மகன் எப்படி நீதிபதி ஆக முடியும், சட்டத்தை எப்படி கையில் எடுக்க முடியும் இல்லைங்களா. அதே நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா அவர் வெளியே வந்துட்டு அவர் வந்து கோர்ட்ல உட்காந்துட்டு ஒரு ஆளுக்கு தண்டனை கொடுக்க முடியும், அது சட்டத்துல என்ன இருக்கோ வாதங்களை பார்த்துக்காது தண்டனை கொடுக்குறாரு. ஆனா அதே வந்து மனுஷன் வந்து வெளியே வந்து வீட்டுல ஏதாவது வேலை செய்யறவங்களோ இல்ல ரோட்ல போறவங்களோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுச்சுன்னா அந்த இடத்துல அவரு ஜட்ஜ்மெண்ட் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இன்னொரு விளக்கம் சொல்லலாம், ராணுவத்துல ஒரு ஆள் மிலிட்டரியில போய் வேலை பார்த்து ஒரு காரணம்லாம் இருக்காரு, அவரு போர்ல நடக்கிறாரு, அந்த இடத்துல எதிரி ஆப்போசிட் பார்ட்டில ஒரு 10 பேர் அவர் கொன்னுட்டாரு, நம்ம நாட்டு உள்ள வரான்னு சொல்லிட்டு ஏதோ தீவிரவாதம் வருதுன்னு கொன்னுட்டாரு. ஆனா அது வந்து அவருக்கு மெடல் கொடுக்குறாங்க. அதே வந்து சென்னை ஊருக்கு வந்த பிறகு ஊர்ல ஒரு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இவருக்கு சண்டை வந்து அவனை போய் கொன்னா சட்டத்துல இடம் உண்டா? கிடையாது இல்லைங்களா. அதே மாதிரிதான் இந்த இடத்துல வந்து அஸ்வத்தாமன் வந்து பண்ண தப்புக்கு அர்ஜுன வந்து இங்க தண்டனை கொடுக்குறாரு. பகவானும் அதை விடுவிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கருணையே காட்டாத அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றாரு. இந்த இடத்துல பகவானுடைய லீலை இருக்கு. நம்ம அடுத்தது பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. 36வது ஸ்லோகம் படிக்க முடியுமா? மத கொள்கைகளை அறிந்துள்ள ஒருவன் அஜாக்கிரதையாக உள்ளவனையோ குடிமயக்கத்தினாலோ பைத்தியமாகவோ உறக்கத்தினாலோ அச்சத்துடனோ அல்லது ரதத்தை இழந்த நிலையிலோ உள்ளவர்களையும் ஒரு பெண்ணையோ சிறுவனையோ முட்டாளாக உள்ள ஒரு பிராணியையோ அல்லது சரணடைந்த ஒரு ஆத்மாவையோ கொல்ல மாட்டான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் உண்மை இல்லைங்களா. அதாவது ஒரு பெண்ணை வந்து அது வந்து ஒரு பெண்களை வந்து நாம சித்திரவதை பண்ணக்கூடாது, அவங்கள வந்து தண்டிக்க கூடாது, கொல்லக்கூடாது. அது என்ன காரணம்னா அவங்களுடைய பெண்மை உள்ளவங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அதாவது ரத்தம் சிந்துரு இந்த மாதிரி விஷயங்கள்ல, அப்புறம் தூங்கின்னு இருக்கவங்க, சிறு குழந்தைங்களை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாம ஒருத்தர் சரண் அடைகிறாங்கன்னா அவங்களையும் நாம வந்து கண்டிப்பா வந்து அவங்கள வந்து நாம அரெஸ்ட் பண்ணலாமே தவிர அவங்கள தண்டிக்க கூடாது, அந்த கொல்லக்கூடாது, அவங்களை சித்திரவதை பண்ணக்கூடாது. இதுதான் நம்மளுடைய இது விளக்கமா புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 37வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. தனது படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தனது வாழ்வை நடத்துவதற்காக மற்றவர்களை கெடுக்கும் இரக்கமற்றவனும் பாதகமானவான ஒருவனை அவனது சொந்த நன்மைக்காக கொன்று விடுவது நல்லது, இல்லையெனில் அவனுடைய தீய செயல்களால் அவன் இன்னமும் தாழ்ந்து விடுவான். ஹரே கிருஷ்ணா. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப அழகான இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படுது. என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து நம்ம வந்து ஜட்ஜு வந்து ஒரு கோர்ட்ல வந்து அவனுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, அவன் ரொம்ப நிறைய பேரை கொன்னுட்டான், சித்திரவதை பண்ணிட்டான், அதனால அவனுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு. தீர்ப்பு என்ன கொடுக்குறாரு, அவனை வந்து தூக்குல போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு சொல்றாரு. இது போறதுனால
இதுல வந்து ஜட்ஜுக்கு தீமை வருமா, இல்ல மக்களுக்கு தீமை வருமா, இல்ல அவனுக்கு நல்லதா? இது யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. அவனுக்கும் நல்லதுமா, அவனுக்கும் நல்லது. கெடுதல். ஏனென்றால் அவன் இந்த இதுலயே அவன் தன்னுடைய பாவத்தை கழித்து விட்டு மேல போகும் பொழுது அவன் தன்னுடைய கர்மாவை கழித்து விடுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, ஹரே போல். அதுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தண்டனை வந்து இப்பவே அவன் அனுபவிச்சிடறான். அந்த அனுபவிச்சதுனால வந்து அடுத்த பிறவியாவது அவனுக்கு ஒரு நல்ல ஒரு உடல் கிடைக்கும். அதனால அது நம்ம வந்து இப்பயே கொண்டுடணும் அப்படின்னு தான் நம்ம சட்டத்திட்டங்களை சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயிரை கொல்லக்கூடாது அப்படின்ட்டு இப்போ அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாமிசம் தின்றாங்க பாத்தீங்களா, மாமிசம் தின்றாங்க, நிறைய பேர் சாப்பிடுறாங்க, கொல்றாங்க. இப்ப நம்ம யாருமே சாப்பிட மாட்டோம், நம்ம அந்த இதுல இல்லை. சரி, இப்போ வந்து மாமிசம் சாப்பிடுறது நல்லதா கெட்டதா? வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டது அது தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? பிரபுஜி, அரசர்கள் எல்லாம் சாப்பிடலாம் பிரபுஜி. ஏன்னா அவங்களுக்கு வலிமை வேணும், உடல் வலிமை வேணும். வெறும் பருப்பெல்லாம் தின்னா முடியாது. அதனால ஒரு குறிப்பிட்டவர்கள் சாப்பிடலாம், மிச்சவங்க பிராமணர்கள் அவங்க எல்லாம் சாப்பிடக்கூடாது. இல்ல பிரபு, சொல்ல முடியுமா? யாருமே சாப்பிடக்கூடாது. சூத்திரர்கள் வந்து சாப்பிடலான்னு ஒரு இது வேதத்துல சொல்லப்படுது. ஆனா சத்திரியர்களுக்கு வந்து அது மற்றவங்க சில இடங்கள்ல வந்து அலௌடு பிரபுஜி. என்னன்னா வந்து அவங்களுக்கு ஆனா ஒரு கூட நாட்டை காப்பாத்தணும்னாலே அந்த கோபம் இருக்கணும். பசுமாடு, எருது இதெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது. சத்திரியர்களுக்கு ஒன்லி அந்த வந்து கோபம் வரணும், அப்படின்னா தான் அந்த நாட்டை காப்பாற்ற முடியும். அதனால அவங்களுக்கு சில இது விதிவிலக்குகள் இருக்கு. மற்ற ஆனா யாருக்கும் வந்து சாப்பிடக்கூடாது. ஹரே எருது கிருஷ்ணா பிரபு. பசுமாடெல்லாம் முஸ்லிம்ஸ் வந்து வந்து இது அதை வதை அனுமதிப்படுத்துறாங்க. செய்யக்கூடாது. காட்டுவாசிகளும் அதை வந்து அவங்களுக்கு வேற இது தொழில் இல்லை. சில பேரெல்லாம் இந்த குறிகாரெல்லாம் கூட அடிச்சு சாப்பிடுவாங்க. நம்ம இந்துக்கள் வந்து அதை பார்த்து இவங்க ஏத்துக்கினாங்க, அவ்வளவுதான ஒழிய வெளிநாட்டுல அது நடைமுறையில இருக்குது. பர்டிகுலரா முஸ்லீம்ஸ் வந்து ஒரு கோபுரேசனா கூட அங்க வந்து அந்த பலி கொடுக்கணும். அவங்க கொடுத்துதான் அது பிறகு அந்த கோபுரேசம் பண்றாங்க. நம்ம கொடுக்குறது வேற, பூசங்காய் கொடுக்குறோம், அவங்க வந்து இதை செய்யறாங்க. ஒவ்வொரு மதத்தையும் ஒவ்வொரு விதமான இருக்கு. கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க சொல்றாங்க. அவன் கொல்றான், அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. இதுல கூட வந்திருக்கு பாகவதத்துல வந்து, அதாவது நல்லபடியான உணவுகள் எல்லாம் ஒன்னும் கிடைக்காத சமயத்துல மக்களை காப்பாத்துறதுக்காக, அவங்க உயிர் வாழ்றதுக்காக நம்ம அந்த அவங்க சொன்ன அப்படி பசு இதெல்லாம் விட்டுட்டு மித்த மிருகங்களை கொண்டு சாப்பிடலாம் அப்படின்னு பாகவதத்துல வந்திருக்கு பிரபுஜி. இப்பதான் ஒரு அளவுக்கு வந்துருக்கீங்க. பிரபுஜி ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தாங்க அதுல. இப்ப மாதாஜி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க, பாகவத்துல படிச்சிருக்கேன். ஏன்னா நாம ஃபர்ஸ்ட் காண்டத்துல ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. நம்ம பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு பாத்தீங்கன்னா, அதாவது அந்த காலத்துல வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டுதான் இது மிருக பலி கொடுப்பாங்க. அதாவது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அம்மனுக்கெல்லாம் பலி கொடுப்பாங்க, பாத்திருக்கீங்களா? நிறைய இடத்துல இப்போ நடக்கும் பலியிடுதல். அந்த பலி ஏன் இடுறாங்கன்னா, அந்த மிருகம் வந்து அடுத்த ஜென்மத்துல மனித பிறவியா வருமா. அந்த மிருகத்தை நம்ம கொன்னா அதை வந்து அவங்களுக்கு வந்து அந்த கடவுளுக்கு படைச்சிட்டு அதை சாப்பிடுவாங்க. அதை சாப்பிட்றதுனால வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த இறந்த மிருகத்துக்கு அவங்க புனிதம் அடைய செய்யறாங்களாம். அது வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. இதே பாகவதத்துல பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்திருக்காரு. ஏன்னா அந்த காலத்துல வந்து அந்த மாதிரி அவங்க செஞ்சாங்க. ஆனா வந்து ஒரு குறிப்பிட்ட உயிரினம் மட்டும்தான், எல்லா உயிரினும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட உயிரினம் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு இது. அதை கொன்னா அந்த உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அடுத்த பிறவி மனித பிறவியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போறாங்க. அதை மட்டும்தான் சாப்பிடணும். அதுக்காக கசாப் கடைகளை வெட்டி நாம சாப்பிடுறோம் பாத்தீங்களா, அது மகா பாவம். அது சண்டாளனுக்குள்ள அறிகுறி. அது அதாவது பகவான் அதை கடவுளுக்கு படைச்சு அதை கடவுளுக்கு எதிர்த்துல கொன்னு அதை வந்து நாம படைச்சு அதை சாப்பிட்றவங்க மட்டும்தான் வந்து அது கூட யாருக்குன்னா, இப்ப பிரபுஜி சொன்னாருங்கல்ல, அது வந்து ஒரு சத்திரியன். அவர் கிருஷ்ண பிரபு சொன்னாரு பாருங்க, சத்திரியன் வந்து அந்த மாதிரி ஒரு இது பண்ணுவாங்க, பண்றதுனால அவங்களுக்கு ஒரு வலிமை கிடைக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுல நானும் ஒரு இதுல படிச்சேன் அதுல. ஆனா இந்த அத்தியாயத்துல பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துக்கிறாரு. பலியிடம் மிருகத்தை மட்டும்தான் சாப்பிடணும்னு அதிகாரம் கொடுத்துருக்காரு தவிர கசாப் கடையில உள்ள மிருகத்தை வெட்டி சாப்பிடுறது அது தவிர. அதுக்காக தான் வந்து இந்த இதை கோட்பாடே கொண்டு வந்தாங்க. அங்கங்க கசாப் கடை திறந்துடக்கூடாது, அங்கங்க வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பலியிடுதலை பண்ணி நம்மள அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க அப்படி. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாம் தாண்டி தெருவுக்கு தெரு எங்க பார்த்தாலும் ஒரே கசாப் கடை தான். ஸோ அதை சாப்பிட்றவங்க கண்டிப்பா வந்து சண்டாளம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்திருக்காரு. 38 ஸ்லோகம். மேலும் திரௌபதியிடம் அவளுடைய மகன்களை கொன்றவரின் தலையை கொண்டு வருவதாக நீ வாக்களித்ததை நான் நேரடியாக கேட்டேன். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. இது யாராவது ஃபர்ஸ்ட்லேயே வந்து அவர் வந்து அங்க கோவத்துல வந்து திரௌபதி கிட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டாரு. நான் அவனை கொண்டு வந்து அவனை தலையை காலாண்ட போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டாரு. சோ நாம இனி அது அந்த இதுல வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிற இவன் மாதிரி உனது சொந்த குடும்ப அங்கத்தினர்களை வஞ்சித்து கொலை செய்தவனாவான். தவிரவும் அவனது தலைவனையும் கூட அவன் அதிருப்தி அடைய செய்திருக்கிறான். இவன் எரிந்து போன இவனது குடும்பத்தின் சாபலே ஆவான். எனவே உடனடியாக இவனை கொன்றுவிடு. ஹரே கொன்றுவிடுன்னு யார் சொல்றா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் சொல்றாரு. பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு. ஏன்னா அவன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம துரியோதனை வந்து பாத்தீங்கன்னா எத்தனை விதமான துன்பங்கள் கொடுத்துருக்கான். அதாவது பாத்தீங்கன்னா அது யாராவது சொல்ல முடியுமா? நம்ம பகவத்கீதையில ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை பத்தி ஃபர்ஸ்ட் அத்தியாயத்திலே படிச்சிருக்கோம். அரக்கு மலையை எரிச்சிடுவாங்க. அது ஒரு எத்தனை விதமான துன்பங்கள் கொடுத்துருக்கான் அவன். அதாவது மலையை எரிச்சிருக்காங்க, பீமனுக்கு வந்து விஷம் கொடுத்திருக்காங்க, எல்லா பஞ்சமா பாதகங்கள் எல்லாத்தையே வந்து சபையின் முன்னாடி அவங்களுடைய சொத்தை வந்து நாட்டை எரித்தார்கள், கொலை செய்தார்கள், மனைவியை கடத்தி சென்றார்கள், அவர்களுடைய நாட்டை எல்லாம் எடுத்துக்கொண்டார்கள். இந்த மாதிரி எல்லா பாதகங்களும். அப்புறம் சூதாட்டத்துல சூழ்ச்சி செய்யறாங்க. அதனால வந்து அவன் என்ன ஆச்சு பாருங்க. அது யாரு? துரியோதனுக்கு அவன் செஞ்ச இதனால துணை போனது யாரு? எல்லாருமே அவங்க கூட பிறந்தவங்க 99 பேரும் அவங்க தந்தையார் எல்லாருமே அவர் துணை போனாங்க. அதனால என்ன ஆச்சு? அவங்க வம்சமே இல்லாதவாச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி செஞ்சவனுக்கு அந்த தண்டனை கொடுத்துருக்காரு பகவான். ஆனா இந்த இடத்துல படுத்து தூங்கி இருந்த குழந்தைய அவன் கொன்னுட்டான் இல்லைங்களா? அர்ஜுனன் அஸ்வத்தாமன் கொன்னுட்டான். சோ அப்போ வந்து இவனுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணும்ன்றதான் பகவான் திரும்ப திரும்ப இங்க சொல்றாரு. அவன் உனது சொந்த குடும்ப அங்கத்தினை வஞ்சித்து கொலை செய்தவன் தவிரவும் அவனது தலைவனையும் கூட அவன் அதிருப்தியடைய செய்திருக்கிறான். இவன் எரிந்து போன இவனது குடும்பத்தின் சாம்பல் ஆவான். எனவே உடனடியாக அவனை கொன்று விடு அப்படின்றார். ஏன்னா வந்து அவனோட ஜடமா தான் இருக்கானே தவிர அவனோட இருக்கணும். ஏன்னா இதுக்குள்ள வந்து திரௌபதி இதுக்கு அப்புறமா வராங்க, இந்த பிக்சர்ல வராங்க. அவங்க ஏன் வந்து இந்த இடத்துல சொல்ல வராங்க? பகவான் இந்த இடத்துல கொண்டு வராரு. ஏன்னா திரௌபதிக்கு இதை உணர்த்தணும்ன்றாரு. திரௌபதியை வந்து அங்க புனிதமடை வைக்கிறாரு. அது வந்து நம்ம பின்னாடி நடக்க போதும் முன்னாடி நான் சொல்றேன். இப்ப ஏன்னா இந்த இடத்துல அந்த விஷயத்த கொண்டு வராரு. என்ன எரிந்து போன இவனது குடும்பத்தின் சாம்பலாவான் இவன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த அளவுக்கு பாவங்காரி. இப்ப நாம கூட பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாவம் பண்ணணும்னு நினைச்சீங்களேன், அந்த பாவத்துக்கு என்னன்னு நாம வெறும் ஜடம் மட்டும் தவிர ஆனா நாம வந்து வெறும் சாம்பல் தான். நம்ம சாம்பல் ஆக போறது பின்னாடி. ஆனா வந்து நம்ம உயிர் இருக்கும் போதே, நம்ம உயிர் வாழி இருக்கும் போதே நாம சாம்பல் ஆயிரும். தவறு செய்யக்கூடாது அப்படின்றதான் நம்ம இதுல இருந்து ரொம்ப அழகா இதுல சொல்லப்பட்டது. யாராலுமே பாவங்கள் தவறுகள் செய்யறாங்கன்னா அவங்க கண்டிப்பா சாம்பல் தான். அப்பவே வாழ்நாள்லயே அவன் சாம்பல் ஆகுறான் அப்படின்றத நாம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 40வது ஸ்லோகம் படிங்க. சூத கோசாமி கூறினார், மத கொள்கைகளை அர்ஜுனன் பின்பற்றுகிறாரா என்பதை சோதித்துக் கொண்டிருந்த கிருஷ்ணர் துரோணாச்சாரியன் மகனை கொன்று விடும்படி அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். அஸ்வத்தாமன் அர்ஜுனனின் குடும்பத்தினரை கொன்ற வெறுக்கத்தக்க கொலைக்காரர் என்ற போதிலும் அவனை கொன்றுவிடும் கருத்தை மகாத்மாவான அர்ஜுனன் விரும்பவில்லை. அழகா சொன்னார் பாருங்க இந்த இடத்துல. இப்ப பாத்தீங்களா, இப்ப வந்து பகவான் வந்து அவருடைய லீலையை பாருங்க ரொம்ப அழகா கொண்டு வர்றாரு. அர்ஜுனனை வந்து அவன் முதல்ல தெரியாம வாக்கு கொடுத்துடுறான். வாக்கு கொடுத்த பிறகு அங்க கொண்டு வந்து கட்டி வச்சு வந்து திரௌபதி காலாண்ட போடுறான். போட்ட பிறகு கூட பகவான் என்ன சொல்றாரு? அவனை கொன்னுடுன்றாரு. அப்போ அர்ஜுனோட மனநிலை எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு பாக்குறாரு. திரௌபதியோட மனநிலை எப்படி இருக்குன்னு பாக்குறாரு. இந்த இடத்துல அழகா லீலை. ஆனா பகவானுக்கு என்னன்னா அவனை வந்து பாத்தீங்கன்னா அவனை கொல்லக்கூடாதுன்றது பகவான் இங்க தீர்க்கமா இருக்காரு. அது எப்படின்றத நாம இனி ஒரு ஸ்லோகத்துல பார்ப்போம். ஏன்னா அவன் ரொம்ப மோசமான நிலைமை பண்ணியிருக்கான். இருந்தாலும் வெறுக்கத்தக்க கொலைகாரன் என்ற போதிலும் அவனை கொன்றுவிடும் கருத்தை மகாத்மாவான் அர்ஜுன் விரும்பவில்லை அப்படின்றத இந்த சொல்றாரு. 2 இடத்துல ஆணித்தரமா பகவான் சொன்னாங்க, அவனை கொன்று விடு 2 இடத்துல 2 ஸ்லோகத்தை சொல்லியிருக்காரு. ஆனா அர்ஜுனோட மனநிலை பாருங்க, அதுல விரும்பவில்லை அப்படின்னு சொல்றாங்க. சோ 41வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. பிரபு. அர்ஜுனன் அவரது மிக பிரியமான நண்பனும் சாரதியுமான ஸ்ரீ கிருஷ்ணருடன் தமது சொந்த முகாமை அடைந்தார். பிறகு கொலையுண்ட தனது மகன்களுக்கு புலம்பிக் கொண்டிருக்க அவரது அன்பான மனைவியிடம் கொலைக்காரனை ஒப்படைத்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஏன்னா இவன் வந்து பார்த்தா அர்ஜுனன் வந்து பகவானுக்கு வந்து நண்பன், ரொம்ப நெருங்கிய நண்பர். தெரியுங்களா? நம்ம பகவத்கீதையில படிச்சோம். ஏன்னா பகவத்கீதையில இதை பத்தி நம்ம ஸ்ட்ராங்கா வந்து பகவான் சொல்லுற பிரியமான நண்பன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட நண்பன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சாரதியாவும் இருந்திருக்காரு, பகவான் குருவாவும் இருந்திருக்காரு, உறவினராக இருந்திருக்காரு, எல்லா வகையிலும் உறவினர்கள். அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆணித்தரமா வந்து சொல்றாரு. ஏன்னா பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து அந்த தவறு செய்ய மாட்டான்றத இந்த இடத்துல இன்னும் ஸ்ட்ராங் படுத்துறாரு. இந்த ஸ்லோகம் மூலியமா நாம புரிஞ்சுக்கலாம். 42 ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ சூத கோஸ்வாமி கூறினார், பிறகு ஒரு மிருகத்தைப் போல் கயிறுகளால் கட்டப்பட்டும் மிகவும் அமங்கலமான கொலையை செய்து விட்டதால் மௌனமாகவும் இருந்த அஸ்வத்தாமனை திரௌபதி நோக்கினாள். அவளது பெண் சுபாவத்தினாலும் நன்னடத்தை கொண்ட அவளது இயற்கையான நற்குணத்தினாலும் ஒரு பிராமணருக்குரிய மரியாதையை அவனுக்கு அவள் காட்டினாள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல வந்து திரௌபதி வந்து ஏன் அந்த மாதிரி வந்து ஒரு இதை கொண்டு வராங்க? ஏன் வந்து அந்த இரக்கத்தை வந்து திரௌபதி கட்டினதை வந்து அதுக்கு பாக்குறாங்க அப்படின்றத ஏற்கனவே படிச்சவங்க தெரியும். விளக்கம் சொல்ல முடியுமா? பிரபுஜி வந்து இவளுக்கு தெரியும் குழந்தை செத்து போனா அம்மாவுடைய நிலை எப்படி இருக்குன்னு திரௌபதிக்கு தெரியும். ஏன்னா அவ குழந்தைகளை பறி கொடுத்தவ. அந்த கவலையை வந்து அஸ்வத்தாமாவுடைய அம்மா படக்கூடாது அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தினால அவங்க வந்து அப்படி சொன்னாங்க. ஓகே, வேற யாரும் சொல்ல முடியுமா? குருவோட பையனை கொல்றதும் பாவம் அப்படிங்கறது அவ தெரியும் அவளுக்கு. அவளோட இயற்கையான நல்ல குணங்களும் அதுக்கு காரணம். ஒரு பிராமணன்கிறதுனாலயும் ஒரு மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறான். ஒரே மகன் தன்னுடைய 5 மகன்களை இழந்ததால் தன் அதே போல அஸ்வத்தாமின் தாய் ஒரு மகனை இழந்து விட்டாள். அவளுக்கு வேறு யாரும் கணவனையும் இழந்து விட்டாள். அவளுக்கு துணை இல்லை, அதனால அவன் உயிரோட இருக்கணும் அப்படின்னு அவளுடைய இது திரௌபதியுடைய இயற்கையான குணத்திலேயே பிராமணரை கண்டா எப்படி மரியாதை செய்யணும் அப்படின்ற அந்த பண்பின் காரணமாக வந்து அஸ்வத்தாமனை மரியாதையாக நடத்துகிறார். அது மட்டும் இல்லாம நான் தான் 5 பிள்ளைகளை இழந்து எவ்வளவு நான் துன்பப்படுகிறேன். அந்த துன்பத்தை வந்து குருபி என்ற அவங்க அம்மாவை வந்து அந்த துன்பத்தை அவங்க அம்மாவை நம்ம துன்பப்படுத்த கூடாது. அது மட்டும் இல்லாம குருவினுடைய மகனாக இருப்பதனாலவும் அவரை வந்து நம்ம வந்து இது மன்னித்து விட்டுணும் அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி நினைக்கிறாங்க. அது இல்லாம யுதிஷ்டரும் வந்து கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு, செய்ய வேணாம் அப்படின்றத சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. பாயிண்ட் உள்ள வரல. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி அவரு திரௌபதி மகாராஜாவோட ஃப்ரெண்ட் துரோணாச்சாரியர். பிரபுஜி சொல்ல வந்தாங்க, என்ன சொல்லுங்க. ஒண்ணுல அவரு நான் சொல்லட்டுமா? நம்ம குலங்கள் தான் அழிஞ்சு போயிடுத்து. யாரா ஒரு ஆள் சொல்லுங்க. பெருந்தன்மை நியாயம் சரியா செஞ்சிருக்காங்க அந்த திரௌபதி. தன்னுடைய குழந்தைங்க போனாலும் அவனுடைய குழந்தை அந்த அம்மாவுக்கு தாயே ஒரே குழந்தைன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ராஜ பரம்பரையில வந்த காரணத்தாலும் சட்டத்திட்டு நல்லா தெரிஞ்சதுனாலும் எப்படி நடக்கும், தனக்கு லாசானாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கணும், அது செய்யக்கூடாது. நம்ம பிராமணர்ன்றது என்ன நடைமுறையோ அது நம்ம நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு வந்து விரும்புறாங்க அந்த அம்மா. ஓகே, ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வந்து திரௌபதி வந்து என்ன இதுல இருந்து வந்தாங்க, வேலில இருந்து வந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? சீதா பிராட்டி எப்படி இருந்து வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி ஒரு அற்புதமான பிறவி எடுத்து வந்தவங்க திரௌபதி. அப்ப திரௌபதியை வந்து இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல கோவிலா கும்பிடுறாங்கன்னு அது எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி குண அதிசயம் உள்ளவங்க அவங்க வந்து ஒரு ஒரு தெய்வத்துக்கு சமமான உள்ளவங்க. அப்படி அவங்க நற்குணங்களை மேன்மைப்படுத்தணுன்றதுதான் பகவானுடைய லீலையா இந்த இடத்துல சொல்லப்படுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, திரௌபதி வந்து அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து கிருபி வந்து உயிரோட இருக்காங்க, துரோணாச்சாரியார் இறந்துட்டாங்க. ஒரு மனைவினா எப்படி, ஒரு கணவன்னா எப்படி, கணவன் மனைவி எப்படி இருப்பாங்க, 2 பேரும் 2 உடல், அதாவது பாத்தீங்கன்னா 2 உடலா இருந்தாலும் இப்ப சிவனும் பார்வதி எப்படி ஒரு உடலா இருக்காங்க, பாதி உடல் இருக்காங்க. அதே மாதிரிதான் கணவன் இறந்தாலும் உடனே என்ன பண்ணுவாங்க, தீக்கு அவங்க வந்து அவங்க உடன்கட்டை ஏறுவாங்க. அந்த காலத்துல உண்டு அது. ஆனா வந்து கிருபை ஏறல. காரணம் தன்னுடைய மகன் இருக்கிறான் அப்படின்ற காரணத்துக்காக அவங்க உடன்கட்டை ஏறல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த உடல்ல பாதி உடல் வந்து துரோணாச்சாரியர் இருக்காரு
அப்படின்னு நாம அந்த வேதங்களை நிறைய நாம தெரிஞ்சுக்கணும் அதை. சோ அப்படிதான் அந்த கண்ணோட்டத்துலதான் வந்து திரௌபதி பாக்குறாங்க. ஏன்னா சரிபாதி வந்து துரோணாச்சாரியார் இவங்க அங்கத்துல இருக்காங்க. அந்த ஆத்மா வெளியே போனாலும் அந்த சாஸ்திரங்கள் அதான் சொல்லப்படுது. சோ அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த அந்த ரெண்டாவது இது ஒரே மகன் தான் இவங்களுக்கு. அதனால அந்த ஒரு மகனை நாம கொன்னா இன்னும் நாம வந்து அது நல்லது இருக்காது. இனி பிற காலத்துல வரங்க அது மாதிரி தவறு செய்யக்கூடாதுன்றதுதான் பகவானுடைய லீலை இது. அந்த லீலையை அழகா இங்க கொண்டு வந்திருக்காரு. அதனாலதான் திரௌபதி வந்து பாத்தீங்கன்னா அதை கொல்லாத காரணமே வந்து பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. எந்த ஒரு மனைவியும் சரி, எந்த ஒரு கணவனும் சரி, மனைவி இருந்தாலும் கணவன் இருந்தாலும் சரிபாதி அவங்க அங்கத்துல அவங்க ஆட்கொண்டே இருப்பான். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா யாராவது கணவர் இறந்துட்டாங்கன்னா உடன்கட்டை ஏறுவாங்க. மகள்கள் இருக்கனால அதை அந்த இதை காப்பாத்துறதுக்காக சில பேர் ஏறாம அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணாங்க. ஆனா வந்து இப்போ ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா கண்டிப்பா அந்த ஆளை கொண்டு வந்து அவங்க நமஸ்காரம் பண்ணுவாங்க. நமஸ்காரம் பண்ணி அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிப்பாங்க நல்ல காரியம் பண்றதுக்கு. எதுக்குன்னா அதுல சரிபாதி அவர் இருக்காரு. அவர் ஆத்மா வெளியே போனாலும் அது இருக்குன்றது வேதங்களை சொல்லப்படுது. சோ அதனால வந்து கிருபி வந்து இன்னும் உயிரோட இருக்காங்க. அதனாலதான் வந்து திரௌபதி வந்து இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு இது கொடுக்குறாரு. அது இல்லாம வந்து இப்ப பிராமண வேற, அவருடைய குண அதிசயங்கள் கண்டிப்பா வந்து இவர்கிட்ட இருக்கு. அதனால கயிறு கட்டி கூட்டு வந்தது தப்பு அப்படின்றத இந்த இடத்துல உணர்றாங்க. ஹரே கிருஷ்ணா. 43வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அது மட்டும் இல்ல, இந்த கௌதம குலம் அழியக்கூடாதுங்கிற ஒரு நோக்கமும் அது அவன் அழிஞ்சானாக்க அந்த குலமும் அழிஞ்சு போயிடும், நம்ம குலம் அழிகிற மாதிரி அப்படின்னு. இல்ல அது வந்து அது அழியுறது வந்து கண்டிப்பா அவனோட முடிஞ்சு போச்சு. அது அவனோட முடிஞ்சிச்சு. இருந்தாலும் வந்து திரௌபதிக்கு வந்து இந்த இடத்துல ஒரு முக்கியமான இடம் கொடுக்குறாங்க. இந்த பாகவதத்துல நம்ம வியாச பகவான் வந்து பாத்தீங்கன்னா திரௌபதிக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இந்த இடத்துல கொடுக்குறாரு. அதுதான் நம்ம படிக்கிறோம். அது அந்த பரம்பரை வந்து அது இறக்குறது வந்து பகவானுடைய செயல் அது. ஹரே கிருஷ்ணா. 43வது ஸ்லோகம் படிங்க மக்கள். அஸ்வத்தாமன் கயிறுகளால் கட்டப்பட்டிருப்பதை அவளால் சகித்து கொள்ள முடியவில்லை. மேலும் கற்புடைய பெண் என்பதால் அவள் கூறினாள், அவர் ஒரு பிராமணர், நமது ஆன்மீக குரு, எனவே அவரை விட்டு விடுங்கள் அப்படின்ற ரொம்ப அழகா சொல்றாங்க பாருங்க இந்த இடத்துல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆன்மீக குருவா இருக்கிறாரு, அவர் தந்தையார். ரெண்டாவது வந்து அவர் பிராமண குலத்தோட வந்தவர், கௌதமியோட பரம்பரையில வந்தவர்னால நாம அவரை விட்டு விடுங்கள் அப்படின்றத இந்த இடத்துல வந்து திரௌபதி ரொம்ப அழகா சொல்றாங்க. ஏன்னா வந்து அவர் மகனை கொன்ன பிறகு திரௌபதி ரொம்ப ஆக்ரோஷமா ஆனாங்க. அந்த இடத்துல ஆக்ரோஷமா ஆன பிறகு அதை தணிக்கிறதுக்கு தான் வந்து அர்ஜுனா வந்து என்ன சொல்றாரு, நான் போய் அவனை கொண்டு வந்து உன் காலாண்ட போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன வந்து சொன்னனால்தான் ஓரளவுக்கு அப்படியே குறைஞ்சாங்க. இது மகாபாரதத்துல படிக்கிறவங்களுக்கு தெரியும். அது குறைஞ்ச பிறகு அதுக்கப்புறமா தான் இந்த இடத்துல வந்து அதுல கொண்டு வர. ஏன்னா அதுக்காக தான் வந்து அர்ஜுனனே அங்க வாக்கு கொடுக்குறாரு. நான் இல்லைன்னா வந்து அந்த அம்மா வந்து ஏற்கனவே வேலியில இருந்து வந்தவங்களாச்சே, இன்னும் ஆக்ரோஷமா ஆயிட்டாங்கன்னா அது வேற மாதிரி கதையை கொண்டு போயிடும். ஏற்கனவே வந்து அர்ஜுனா வந்து இது யாரு நம்ம துரியோதனை வந்து பாஞ்சாலியை வந்து அவங்களுடைய மாளிகையை வச்சு அவர் உள்ள வரும்போது அது ஒரு மாளிகையே ரொம்ப டிஃப்ரெண்டான மாளிகை இல்லையா? அது யாரு அர்ஜுனன் யுதிஷ்டர் கட்டின மாளிகை வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள தண்ணி எது இருக்கு தரை எதுன்னு தெரியாம துரியோதனை வந்து அந்த தண்ணி உள்ள விழுந்துட்டான். இத வந்து எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. சிரிக்கும் போது பாஞ்சாலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடியில நின்று அவங்க பார்த்து அவரை நம்மட்டு சிரிக்கிறாங்க. இதனாலதான் வந்து துரியோதனுக்கு ரொம்ப கோபமே ஆக்ரோஷமே ஆச்சு. ஆக்ரோஷமா ஆனதுனாலதான் அவன் என்ன பண்றான், அவன் நாட்டுக்கு வந்த பிறகு அவன் சொல்றான் அவளை எப்படியாவது அவனை வஞ்சிக்கணும், ஏதாவது செய்யணும்னு தான் அதுலதான் தீர்மானம். அங்கதான் மகாபாரதோட முழு கருவே அங்கதான் உருவாது. அததான் சொல்ல வருது. எந்த பெண்களும் சரி, எந்த ஒரு இதுவும் சரி, சிரிப்புனால வந்து கோபத்துல இருக்கும்போது சிரிச்சோன்னு வச்சுங்களேன், அது நம்மளோட பின்னாடி பின் விளைவு பயங்கரமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுதான் இந்த இடத்துல வந்து திரௌபதி வந்து அதை உணர்றா. உணர்ந்த பிறகுதான் வந்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி செய்யணும்ன்றத இந்த இதுல கொண்டு வராங்க. ஹரே கிருஷ்ணா. 44. ஹரே கிருஷ்ணா. துரோணாச்சாரியாரின் கருணையால் தான் நீங்கள் வில்வித்தையையும் ஆயுதங்களையும் கட்டுப்படுத்தும் ரகசிய கவலையையும் கற்றிருந்தீர்கள். ஹரே கிருஷ்ணா. ஏன்னா வந்து துரோணாச்சாரியா வந்து அந்த எல்லாத்தையும் வந்து அவருடைய கருணையில தான் இந்த எல்லாமே
இப்ப அந்த 100 புதல்வர்கள் இருக்காங்க, அதே மாதிரி இவங்க பஞ்சபாண்டவர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து துரோணாச்சாரிய கிட்ட அந்த கலையை கத்துக்கிட்டாங்க. வில்வித்தை எல்லாமே எழுதினாங்க. அப்படி இருந்து கூட அந்த ரகசியங்களை வந்து தன்னுடைய பிள்ளை கூட வந்து அவரு சரியா கொடுக்கல. ஆனா அர்ஜுனனுக்கும் நம்ம பஞ்சபாண்டவர்களுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து கரெக்டா போதனை பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்து இவனோட அஸ்வத்தாமனோட கொள்கை வந்து அந்த மாதிரி இருந்தது. அவனுடைய கோட்பாடு அவருக்கு அவங்க தந்தையாருக்கு துரோணாச்சாரியாருக்கு அது சரியா வரலன்னு தான் அந்த கலையை வந்து அவர் கத்துக் கொடுக்கல அப்படின்றத நம்ம இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 45 டைம் ஆகுது. நிச்சயமாக அவர் துரோணாச்சாரியார் அவரை பிரதிநிதிக்கும் அவரது மகனின் உருவில் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அவரது மனைவியான கிருபிக்கு ஒரு மகன் இருப்பதால் அவருடன் அவள் உடன்கட்டை ஏறவில்லை. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து துரோணாச்சாரியோட அவருடைய பிரதிலிபி கண்டிப்பா இருக்கும். இதுதான் வந்து நம்ம வேதங்களை சொல்லப்பட்டது. அவங்க இறந்தா கூட, இப்ப மனைவி இறந்தா கூட மனைவியோட அந்த ஒரு பாதி வந்து கண்டிப்பா வந்து கணவருக்கு இருக்கு. ஏன்னா நம்ம திருமணம் பண்ணும் போதே வந்து அந்த ஸ்லோகத்துல சொல்லுவாங்க. அது எனக்கு கரெக்டா தெரியல, அது நான் படிச்சதுனால சொல்ல வரேன். ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா சரிபாதி, உடல் சரிபாதி தான் சொல்லி திருமணமே பண்ணுவாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவங்க இறந்தாரோ, துரோணாச்சாரி இறந்தாலும் அவங்க தந்தை மனைவி இருக்காங்க, கிருபி இருக்காங்க. கிருபி இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து அவருடைய துரோணாச்சாரியோட பாதி அங்கம் இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல அவர் சொல்லப்படுறாங்க அப்படின்னு. அதுதான் உடன்கட்டை ஏறாத காரணம் தன்னுடைய மகன் உயிரோட இருக்கிறதுனால உடன்கட்டை ஏறவில்லை. ஹரே கிருஷ்ணா. 46. மத கொள்கைகளை அறிந்த பேரதிர்ஷ்டம் வாய்ந்தவரே, எப்பொழுதும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய கௌரவமான குடும்பத்தினருக்கு வருத்தத்தை விளைவிப்பது உங்களுக்கு நல்லதல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல வந்து யார் சொல்ல வராங்க இது நல்லது இல்லைன்ட்டு ஞாபகப்படுத்துறேன். ஹரே கிருஷ்ணா. மத கொள்கை அறிந்த பேரதிர்ஷ்டம் வாய்ந்தவரே, எப்பொழுதும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய கௌரவமான குடும்பத்தினருக்கு வருத்தத்தை விளைவிப்பதே உங்களுக்கு நல்லதல்ல. இது சொல்றது யாரு? திரௌபதி. திரௌபதி சொல்றாங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க திருப்பம் வந்து உணர்த்துறாங்க. யாருக்கு? நம்ம இவங்க பஞ்சபாண்டவர்களுக்கும் அர்ஜுனுக்கும் இது திரௌபதி உணர்த்துறாங்க, அர்ஜுனுக்கு உணர்த்துறாங்க. ஹரே கிருஷ்ணா. 47. என் தலைவா, துரோணாச்சாரியரின் மனைவியையும் என்னை போல் அழ வைக்காதீர்கள். என் மகன்களின் மரணத்திற்காக நான் துயரப்படுகிறேன். அவளும் நிரந்தரமாக என்னை போல் அழ வேண்டாம். அழ வேண்டாம். அதுதான் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம். நாம வந்து துன்பம் அடைஞ்சாலும் அடுத்தவங்களுக்கு நாம துன்பத்தை கொடுக்க கூடாது. அதுதான் நம்மளுடைய சனாதன தர்மமே நம்ம சொல்லி கொடுக்கறது. அதனால நாம வந்து பழிக்கு பழி, அது மாதிரி அந்த வஞ்சகம் தண்டம் வந்து அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம கோட்பாட்டுல கிடையாதுன்றத ரொம்ப அழகா திரௌபதி வந்து நமக்கு இதுல உணர்த்துறார். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நம்ம வியாசர் தான். வியாசர் தான் நாம வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா அவரு அழகா வந்து இதை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. எப்படி நம்ம வந்து யாருக்குமே நாம தண்டனை கொடுக்கறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. அந்த அதிகாரத்தை கொடுக்கறவங்களுக்கு யாருன்னா பகவானுடைய கிருபையில உள்ளவங்க, ஒரு மத குருகளோ, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல உள்ள மன்னர்களோ, ஒரு நீதிபதியா இருக்கிறவங்க தான் மட்டும்தான் அது அதிகாரம் இருக்குது. நாம வந்து சாதாரண ஆளு, அந்த மாதிரி ஆளுக்கு நம்ம கொடுக்க கூடாதுன்றது நாம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 48. கட்டுப்பாடற்ற அரசாங்கம் குலத்தினர் பிராமணர் குலத்தினருக்கு தீங்கிழைத்து அவர்களை கோபமூட்டுவார்களானால் அந்த கோபத்தை அரச குடும்பம் முழுவதையுமே எரித்து அனைவரையும் துயரத்தில் ஆழ்த்திவிடும். ஹரே கிருஷ்ணா. இதுவும் சொல்றாங்க யாரு? திரௌபதி சொல்றாங்க. அதாவது பிராமணோட, அதாவது அந்த குலத்தை வந்து நாம வஞ்சிக்கிறதோ, பிராமணர் வந்து நாம இழிவா பேசுறதோ அதுவே பாவம்னு சொல்லிட்டு நம்ம வேதங்களை சொல்லப்படுது. அதாவது பிராமணனை வந்து நாம வஞ்சிக்க கூடாது. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நம்ம கரெக்டா செய்யணும். இந்த மாதிரி செய்யும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க கோவப்பட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ராஜ்யமே அழிஞ்சிரும் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்றாங்க. அப்படி ஏன் அதை சொல்ல வர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, திரௌபதி வந்து நம்ம எப்படி சொல்லும் பாத்தீங்களா, அவங்க வந்து ஒரு துரோணாச்சாரியோட மகன்ன்றது மட்டும் இல்லாம கிருபி வந்து உயிரோட இருக்கிறாங்கன்றத மனசுல வச்சுதான் அவங்க இதை சொல்லிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு பார்ப்போம். இன்னும் என்ன சொல்றாங்க பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. 49 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சூத கோஸ்வாமி கூறினார், பிராமணர்களே, மத கொள்கைகளுக்கு இசைந்தவையும் நியாயமென நிரூபிக்கப்பட்டவையும் பெருமை மிக்கவையும் கருணை மற்றும் சமத்துவம் நிறைந்தவையும் மற்றும் வஞ்சகம் இல்லாதவையுமான அரசியின் கூற்றுக்களை யுதிஷ்ட மகாராஜன் முழுமையாக ஆதரித்தார். ஹரே கிருஷ்ணா.
இப்ப யுதிஷ்டரை பத்தி இங்க உள்ள வராங்க. என்ன சொல்ல வராரு கோசாமி, சூத கோசாமி என்ன சொல்றாரு பாருங்கன்னா, பிராமணர்கள் மத கொள்கைக்கு சைத்தனும் நியாயமான நிரூபிக்கப்பட்டாலும் பெருமை மிக்கவும் கருணை மற்றும் சமத்துவம் நிறைந்தவனாக மற்றும் வஞ்சிக்கும் இல்லாமையும் அரசனின் கூற்றுகளை யுதிஷ்டர் மகாராஜா முழுமையாக ஆதரிக்கிறார். எது இங்க திரௌபதி சொன்ன விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா யுதிஷ்டர் வந்து அதை ஆதரிக்கிறார். யுதிஷ்டர் ஏன் அதை ஆதரிக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியுமா? புரிஞ்சுக்கிட்டவங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. திரௌபதியினுடைய பெருமை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப இவங்க காந்தாரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறந்த பெண். அவங்க வந்து அவங்க குடும்பம் அவங்க வம்சம் அழிஞ்சதுன்னு உடனே பகவானுக்கே வந்து சாபம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கிருபி வந்து அந்த மகன் ஒரே ஒரு மகன் வந்து இறந்துட்டாருன்னு தெரியும் போது இந்த வம்சத்துக்கும் சாபம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இத சீர்தூக்கி பார்த்துதான் தர்மன் வந்து இந்த இதை வந்து ஆதரிக்கிறாரு. ஏன்னா இங்க வந்து திரௌபதி வந்து சொன்ன பாயிண்ட் எல்லாமே வந்து கரெக்டான பாயிண்ட்ன்றது. ஏன்னா இவர் வந்து யுதிஷ்டர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? யம தர்மராஜாவுடைய அவருடைய வாரிசான அவரு. சோ அதனால வந்து இவர் தர்மம் அதாவது நீதிமான் அப்படின்னு சொல்லலாம் இவரை. சோ அதனால வந்து இந்த இடத்துல கரெக்டான இடத்துல வந்து அவர் ஆதரிக்கிறார். ஆதரிக்கிறதுக்கு காரணம் வந்து 2 விதமான காரணங்கள் இப்ப அவங்க பிரபுஜி சொன்னாங்க. அது மாதிரி அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா வந்து இனி வந்து நாம செஞ்ச தவிர நாம அந்த பாவத்தை திரும்ப செய்யக்கூடாது அப்படின்னு யுதிஷ்டர் இங்க. ஏன்னா பாஞ்சாலி வந்து சொன்னா கூட அர்ஜுனுக்கு தெரியும், இந்த விஷயங்கள் தெரியும். இருந்தாலும் அந்த கோபத்தினாலதான் அந்த அவங்க பாஞ்சாலி கோவப்பட்டனாலதான் அந்த இடத்துல அடக்கிறதுக்காக தான் அவன் தலையை கொண்டாந்து காலாண்ட போறன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல வந்து அர்ஜுனுக்கு திருப்பியும் வந்து யுதிஷ்டர் வந்து வாக்கு கொடுக்குறாரு. ஏன்னா யுதிஷ்டர் தானே அடுத்த முக்கியமான இடத்துக்கு வராருங்க. அதனால இந்த இடத்துல வந்து அவர் ஆதரிக்கிறாரு அப்படின்ட்டு நம்ம பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. 50வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. நகுலன் மற்றும் சகாதேவன் ராஜனின் எளி சகோதரர்கள், மேலும் சத்யாகி, அர்ஜுனன், தேவகி புத்திரரான பரமபுருஷன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், பெண்கள் மற்றும் பிறர் அனைவரும் ஏக மனதாக அரசரின் கருத்தை ஆதரித்தனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாருங்க, அவரு யுதிஷ்டர் சொன்னதுனால இவங்க எல்லாருமே வந்து நகுலன் சரி, சகாதேவன் சரி, எல்லாருமே. ஆனா இதுல மட்டும் பீமனுக்கு மட்டும் உடன்பாடே கிடையாது. அது ஏன்றது இப்போ திரும்ப வரும் படிப்போம் அதை. ஏன்னா அவருக்கு மட்டும் உடன்பாடு கிடையாது. அதையும் வந்து அது காரணம் அதுக்கும் வந்து பகவான் ஒரு லீலை வச்சிருக்காரு. அது என்னன்னு படிப்போம். ஆனா எல்லாருமே வந்து இந்த இடத்த வந்து ஓகே சொல்றாங்க, யுதிஷ்டர் சொன்னது கரெக்ட் அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. ஹரே கிருஷ்ணா. 51. ஆயினும் பீமன் அதற்கு சம்மதிக்கவில்லை. சுயநலனுக்காகவே அல்லது தலைவனின் நன்மைக்காகவோ கூட அதை செய்யாமல் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் உறங்கிக் கொண்டிருந்த குழந்தைகளை கோபத்துடன் கொலை செய்தவனை இக்குற்றவாளியை கொன்றுவிடும்படி பீமன் கூறினார். பீமன் சொன்ன காரணங்கள் உங்களுக்கு ஓகேவாப்படுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் புரிஞ்சது வரைக்கும் அதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமா? இல்ல பிரபுஜி, அது வந்து பீமன் வந்து இவங்க எல்லாம் கொன்னுட்டாங்க அப்படிங்கிறதுக்கு பழி வாங்கணும்னு தான் நினைக்கிறாரு. ஏன்னா அவருடைய தன்மை அது மாதிரி. ஏன்னா அவர் ஒரு பலசாலி. அது ஏன்னா அந்த இடத்துல எப்படி சொல்ல வரும்னா அதுல ஒரு கர்வம்னு சொல்லலாம். கர்வம்னா அவர் பெரிய மாவீரன் இல்லைங்களா? ஒரு வாயு புத்திரனோட ஒரு இதுதானே அவரு. அந்த தன்னுடைய பலத்தின் மேல அபரிமிதமான ஒரு நம்பிக்கை. சோ அதுதான் இங்க கொண்டு வராங்க. அது வந்து ஆனா பீமன் அது உணர்றாரு என்னன்னு பாப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அது இல்லாத அவன் செஞ்ச செயல், அந்த மாதிரி செயல் அவன் பலசாலியா இருந்தாலும் கூட அவன் செஞ்ச செயல் மன்னிக்க முடியாத செயல்ன்றது அவர் நினைக்கிறார். இவங்க சொல்ற மெத்தட் வேற, அவர் நடைமுறை வேற. அதாவது பீமன் வந்து பலசாலியா இருக்கிறது மட்டும் இல்ல, குழந்தைய கொன்றதா அங்க மெயினா பாக்கணும். யாரா இருந்தாலும் சாதாரணமா யாரா இருந்த பாமர மக்கள் யாரா இருந்தாலும் இந்த எண்ணம் தோன்றும். அது வந்து நம்ம வேணா அப்படி எல்லாம் தோன்றும். சாதாரண ஜட உலகில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி எண்ணங்கள் தான் தோன்றும். இப்ப மாதாஜி சொன்னதான் பாயிண்ட் கரெக்ட். ஏன்னா இப்ப நாம கலியுகத்துல இருக்கிறோம். கலியுகத்துல இருந்து நம்மளுடைய பிரதிபலிப்பு இப்படிதான் இருக்கும். இந்த மாதிரிதான் நம்ம கண்ணோட்டம். நம்ம குழந்தைய கொண்டுட்டான் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வரும். ஆனா அந்த இடத்துல பீமனுடைய பலத்தையே நான் பார்க்க வேண்டியது, குழந்தைகளை கொண்டதான் அங்க கான்செப்ட் காமிச்சிடும். ஏன் எதுக்கு நான் சொல்ல வரேன் பீமனை ஏன் இந்த பாயிண்ட் பண்றேன்னு பாத்தீங்கன்னா,
ஏன்னா வந்து திரௌபதி வந்து அங்க கொண்டு சொல்றாங்க, நிறைய பாயிண்ட் கொடுக்குறாங்க. அதுல வந்து பகவான் ஆனா சைலண்டா பார்த்துட்டு இருக்காரு. ஆனா அர்ஜுனன் வந்து அப்படியே சமாதானம் ஆகிற மாதிரி சமாதானப்படுத்துறாங்க திரௌபதி. ஆனா யுதிஷ்டர் வந்து என்ன சொல்றாரு, ஒரு நாட்டுக்கே சக்கரவர்த்தி ஆக போறவர், அவர் தான் மூத்தவர். அவரு சொன்னதை எல்லாருமே ஓகே பண்றாங்க. ஆனா பீமன் மட்டும் ஏன் ஓகே பண்ணல? அதுதான் நான் இங்க சொல்ல வரேன். இப்ப முக்கியமான இடத்துல வந்து எல்லாருமே சொல்லியாச்சு, ஓகே பண்ணிட்டாங்க. ஆனா பீமனுக்கு மட்டும் அந்த இடத்துல வரலன்னா காரணம் என்னன்னா இதுதான் நம்ம மெயினா பாயிண்டா எடுத்துக்கணும். எப்படி பாயிண்ட்னா, அவர் வந்து ஒரு பலசாலி மட்டும், அது மட்டும் இல்லாம அவர் வந்து தன்னுடைய மகன்களை கொன்றான் அப்படின்றத அந்த இடத்துல கோவப்படுறாரு. கோவப்படுறதுல அர்த்தம் இருக்கு. ஆனா அது என்ன அர்த்தம், எதுக்காக அந்த மாதிரி கோவப்படுறான்றத இனி வரும்போது பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. சதுர்புஜ 4 கரங்களை கொண்ட மூர்த்தியான பரமபுருஷ பகவான் பீமன், திரௌபதி முதலானவர்களின் வார்த்தைகளை கேட்ட பின் அவரது பிரிய நண்பனான அர்ஜுனனின் முகத்தை நோக்கியவாறு நகைப்பது போல் பேச துவங்கினார். ஹரே கிருஷ்ணா. சூத்திரதாரி, அதாவது யாரு சூத்திரதாரி? யாரு? நம்மளுடைய பகவான். எல்லாம் ஆதி அந்தம் வித்தையில அவர் அழகா நம்மட்டு சிரிப்பு சிரிக்கிறார். ரொம்ப அழகா சிரிக்கிறார். அந்த சிரிப்பை பார்த்தீங்கன்னாவே அந்த மாதிரி இருக்கும். அவர் சிரிக்கிறார். காரணம் எல்லாத்துக்கும் அவர் தான். அவரு அழகா சொல்லிட்டு இந்த இடத்துல பண்றாரு. இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாருன்றதை நாம அடுத்த ஸ்லோகத்துல பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், ஒரு பிராமணரின் நண்பனை கொல்லக்கூடாது. ஆனால் அவன் வலிய தாக்குபவனாக இருந்தால் அவனை கொல்லத்தான் வேண்டும். இத்தீர்ப்புகள் அனைத்தும் சாஸ்திரங்களில் உள்ளன. அவற்றிற்கேற்ப நீ செயல்பட வேண்டும். உன் மனைவிக்கு நீ அளித்த வாக்குறுதியை நீ காப்பாற்ற வேண்டும். அதே சமயம் பீமசேனனையும் என்னையும் கூட நீ திருப்திப்படுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா. எப்படி கொண்டு வராரு பாருங்க பகவான். அதுதாங்க பகவானுடைய லீலையே. பகவானுடைய லீலையே அதுதான். எப்படி அழகா கொண்டு வராரு. நீ உன்னுடைய அதுதான். யாருமே சரி, யாருமே வந்து நமக்கு இது பாடம். இது யாருமே நம்ம கோவப்பட்டாலோ ஏதோ பண்ணாலும் சரி, அந்த இடத்துல பொறுமை காக்கணும். பொறுமை காக்காம நாம ஏதாவது வாயை தவறி நம்ம சாபமோ இல்ல ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைச்சோன்னு வச்சுங்களேன், அப்போ 2 கட்ட நிலைமை தான் நம்ம வந்துடும். இப்ப அர்ஜுனனை கொண்டு இங்க பாயிண்ட் பண்றாரு. ஆனா திரௌபதிக்கு இது காரணம். நான் ஏற்கனவே சொன்ன பத்தில துரியோதனோட லீலை சொன்ன பாருங்க. துரியோதனை என்ன பண்ணா, அந்த இடத்துல வந்து மாளிகை உள்ள போயிட்டு தண்ணியில காலை தெரியாம அங்க தவறுதலா செய்ய போய் நம்மட்டு சிரிப்பு யாரு? பாஞ்சாலி. இதனாலதான் மகாபாரதமே வந்து தலைவே நடந்த காரணமே ஒரு பெண் வந்து என்னை பார்த்து கேவலமா சிரிச்சிட்டானே என்ற துரியோதனன் கோபத்துல ஆக்ரோஷத்துல வந்து இங்க வேற மாதிரி ஸ்டெப் எடுத்தான். அதேதான் இந்த இடத்துலயும் நடக்குது. நீங்க வந்து ஒரு பெண் சொன்னதுனால என்ன பண்றாரு அர்ஜுனன்? என்ன பண்றாரு? அந்த அவளை கண்ட்ரோல் பண்றதுக்காகவே ஒரு வாக்கு கொடுத்துட்டாரு. தெரியாம அந்த வாக்கு கொடுத்துட்டாரு. இந்த இடத்துல அந்த வாக்கு நிறைவேற்றி ஆகணும். அதே மாதிரி பீமன் சொன்ன பாயிண்ட்டும் கரெக்டான பாயிண்ட் அப்படின்றத இங்க அர்ஜுனன் பகவான் வந்து ரொம்ப அழகா சொல்றாரு. ஒரு பிராமணன் நண்பனை கொல்லக்கூடாது, ஆனா நான் வலிய தாக்குபவனை இருந்தால் அவனை கொல்வதின் வேண்டும். இத்தீர்ப்பின் அனைத்துமே சாஸ்திரங்கள் உள்ளன. அவற்றுக்கேற்ப நீ செயல்பட வேண்டும். உன் மனைவிக்கும் நீ அளித்த வாக்குறுதியை நீ காப்பாற்ற வேண்டும். அதே சமயம் பீமசேனனும் என்னை கூட நீ திருப்திப்படுத்த வேண்டும் அப்படின்றாரு. இது எவ்வளவு முக்கியமான இடம் பாருங்க இந்த இடத்துல. ஹரே கிருஷ்ணா. 55 என்ன சொல்றான் பார்ப்போம். இது பொருள்படும் உத்தரவுகளின் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்ட பகவானின் உள்ளெண்ணத்தை அர்ஜுனனால் உடனே புரிந்து கொள்ள முடிந்தது. இவ்வாறாக அர்ஜுனன் அஸ்வத்தாமனின் தலையில் இருந்து முடி மற்றும் மணி ஆகிய இரண்டையுமே தனது வாளால் வெட்டி எறிந்தார். ஹரே கிருஷ்ணா. இப்ப கூட பாத்தீங்கன்னா நாம இதுக்கு ஏன் இந்த சொல்றாங்க, அவரு தலைமுடியில இருந்து அத மணி எடுத்துடுறாங்க. தலைமுடியில லைட்டா முடியை வெட்டி எடுத்துட்டா போதும்னு சொல்றாங்க. அது ஏன் அந்த மாதிரி சொல்றாங்கன்னு ஓரளவுக்கு யாரும் தெரியுமா? சொல்ல முடியுமா? முடிய வெட்டி எடுத்துட்டு அந்த அவமானப்படுத்தினாலே அவர் வந்து கொன்றதுக்கான அர்த்தமாயிடும் பிரபு. அந்த மணி முடிதான் வரப்பிரசாதம். அதையே எடுத்துட்டு அவன் எல்லாத்தையுமே இழந்த மாதிரி. ஆமா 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 ஆமா. இப்போ நம்ம சனாதன தர்மத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, கேலி பண்ணுவாங்க. மத்த பிரிவினர்கள் என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, கோயில்ல போய் நம்ம முடி கொடுப்போம் இல்லைங்களா? முடி கொடுத்துட்டு வருவோம். முடி கொடுத்துட்டு வந்தது இல்லாம இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நாத்திகம் பேசுறவங்க, ஏன் கடவுள் பகவானுக்கு போய் முடி மட்டும் கொடுக்குறீங்களா, கையை காலை கொடுத்துட்டு வர வேண்டியதானே அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா வந்து முடி கொடுத்தா அந்த சாஸ்திரம் அவனுக்கு தெரியாது.
அந்த நாத்திகம் பேசணும் சாஸ்திரம் தெரியாது. ஒரு முடியை நாம கொடுத்தோம்னு நினைச்சிங்களேன், நம்மளுடைய வம்சமே நாம பகவானுக்கு அடிபணிகிறோம் அப்படின்றதான் அது காரணமே. அதுதான் இந்த இடத்துல அழகா சொல்றாரு பாருங்க. அசோத்தாமனின் முடியில் மற்றும் மணியும் இரண்டுமே தனது வாளால் வெட்டி எறிந்தார். அதை எண்டி பண்ணிட்டானே அவனுடைய வெறும் பிடம்தான். அவர் வெறும் அந்த பாடி மட்டும்தான் இருக்கே தவிர அவனுடைய எல்லாவுடைய அசிங்கங்களும் அதுல அடங்கி எல்லாமே அதுல கலந்து எல்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம். நாம புரிஞ்சுக்கலாம். இதை பிரபுஜி எதை சொல்ல வந்தீங்க சொல்லுங்க பிரபு. கிருஷ்ணா பிரபுஜி, முடி எடுத்தாவே செத்ததுக்கு அடையாளம் தான். அது ஈக்குவல் பண்றாரு. பீமனுக்கும் கிருஷ்ணருக்கும் சரியானபடியை தீர்ப்பு கொடுக்குறாரு இதுல. ஹரே கிருஷ்ணா பிரபு, அழகா சொன்னீங்க பிரபு. இதுதான் காரணம். இப்ப வந்து அர்ஜுனன் பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த இடத்துல பகவான் ஒரு நம்மட்டு சிரிப்புறாரு. அது சுட்டியும் காட்டுறாரு. நீ எப்படி வாக்கு கொடுத்த பீமனுக்கு, என்ன வாக்கு பீமன் சொன்னதுக்கும் எப்படி தீர்ப்பு, அதுக்கு என்ன பண்ண போற அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனன் பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து யாரு, பகவானுடைய அவரும் ஒரு இதுதானே, அவரும் ஒரு அங்கத்தானே, அவரும் அழகா. ஏன்னா வந்து நரநாராயணா இருந்தவங்களா 2 பேருமே. அது கர்ணனை எப்படி ஏன் வதம் பண்ணணும், நரநாராயணா இருந்து வந்துதான் கர்ணனை வதம் பண்ண முடியும். அது அர்ஜுனனும் பகவானால மட்டும்தான் அவனை வதம் பண்ண முடியும். அதனால பகவானுடைய சரிபாதி தான் அர்ஜுனன் அப்படின்றத நம்ம இருந்து புரியும். அதனால அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகா இந்த இடத்துல வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி அந்த முடியை மட்டும், தலைமுடியை மட்டும், அந்த மணிமகுடத்துல முடியை மட்டும் மணியை எடுத்துட்டு ரைட்டா முடி எடுத்துட்டாவே போதும், அவனோட இது முடிஞ்சிடும் அப்படின்றத நம்ம இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சொல்ல வரல எனக்கு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. அரே, ஒரு பிரச்சனைக்கு மேல 3 பேருக்கான சொல்யூஷன் அங்க கிளியர் ஆகுதுங்க. பீமனுடைய கோபமும் தனிஜாகணும், அர்ஜுனனுடைய வாக்கும் நிறைவேறி ஆகணும். ஏன்னா சத்திரன் வாக்கு வந்து மீறக்கூடாது. திரௌபதியோட நியாயமான கோரிக்கையும் நிறைவேறி ஆகணும். இது எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி தான் ஒரே சொல்யூஷன் என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து இந்த தீர்ப்பு வந்து கொடுத்திருக்கு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, அழகா சொன்னீங்க பிரபு. 56வது ஸ்லோகம். கிருஷ்ணா பிரபுஜி, ஒரு நிமிஷம். ஆக்சுவலி மணிமுடிங்கிறது அவங்க தலையில வைக்கிற கிரீடம் தான். அந்த கிரீடத்துக்கு பேர் மணிமுடின்னு பேரு. நீங்க மணி தனியா முடி தனியான்னு இல்ல அவனுடைய நெற்றியில ஒரு அழகான ஒரு மணி இருக்கும். பகவானால், அது ஈஸ்வரனால் கொடுக்கப்பட்டது. அதுல அவனுக்கு அதிக பவர் இருக்கும். அதுல அதை எடுத்துட்டாலே அவன் எல்லா சக்தியையும் இழந்தவன் ஆகிடும். மணிமுடியும் தானே இருக்கு. மணிமுடினாக்கா அந்த அவனோட தலையில உள்ள கிரீடம் தானே, அந்த கிரீடத்துல இருக்கிற முத்துக்கள். இல்ல மாதாஜி, அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, வேதங்கள்ல வந்து நாம உன்னிப்பா படிக்கணும். இப்ப நான் அணுகுண்டுக்கும் நம்ம பிரம்மாசத்துக்கு விளக்கம் நான் சொன்னேன் பாத்தீங்களா. என்ன சொன்னோம், அதாவது நம்மளுடைய உடல் எப்படி சூட்சமா இருக்கு, சூதல உடலா இருக்கு, உள்ளுக்குள்ள எப்படி நாம சூட்சம உடல் இருக்கோ அதே மாதிரிதான் வந்து நாம என்ன சொல்றோம், இந்த கிரீடத்துல வந்து நாம பாக்குறோம், உள்ளகரை பாக்குறோம். ஆனா அந்த தலை முடி இருக்கு பாத்தீங்களா, அந்த முடி முக்கியமானது, அதுவும் முக்கியமானதுதான். அதை நாம கொஞ்சம் கட் பண்ணாவே போதும். அதுதான் நம்ம முன்னோர்கள் பாத்தீங்கன்னா நிறைய கிராமங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவனை மொட்டை அடிச்சு மேல ஏத்துறா, அவனை கழுத மேல ஏத்துறா அப்படின்னு பாத்திருக்கீங்களா, கேட்டிருக்கீங்களா? ஏன் காரணம்னா அது ஏத்தனாவே அவன் பங்கப்பட்டு போறான். பிரபுஜி, சொல்லுங்க. தலையில் இருந்த முடி மற்றும் மணியும் தான் தனியா பிடிச்சிருக்காங்க. தலையில் இருந்து முடி மற்றும் மணி ஆகிய இரண்டையுமே தனது வாளால் வெட்டி எடுத்தார். மணிமுடி கிடையாது, மணிமுடி கிடையாது, முடி மணி தனித்தனியாக செப்பரேட்டா எழுதியிருக்கார் பாருங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, அந்த மணி வந்து நெத்தியில இருக்கிறது. அததான் நான் சொன்னேன். அந்த மணிதான் பவர் அவருக்கு, அஸ்வத்தாமனுக்கு பவர். அதை எடுத்துட்டாலே அவன் எல்லாத்தையுமே பவர் பூரா இழந்தவன் அவன். அவனுக்கு யாரு அந்த மணி கொடுத்தாங்க? சிவன் கொடுத்ததுன்னு ஏதோ நான் படிச்ச மாதிரி ஞாபகம், அதனால சொன்னேன். பிரபுஜி, அதுல பொறுமுறையில கடைசியில பாருங்க, ஒரே நேரத்தில் கொல்லவும் பட்டான் கொல்லாமலும் விடப்பட்டான்னு போட்டிருப்பாருங்க. ஆமா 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 பிரபுஜி, அஸ்வத்தாமன் சிவனோட அம்சம் தானே பிரபுஜி? அதான் சிவனாலதானே கொடுக்கப்பட்ட அம்சம் தானே சிவனோடது. டீட்டெயிலா நான் சொல்லணும், அதுக்கு ஒரு டைம் எடுக்கும் மாதாஜி. இப்ப டைம் இல்ல. நான் கண்டிப்பா அடுத்த கிளாஸ் வரும்போது அசோத்தாமனோட நான் சொல்றேன் மாதாஜி. சிவனோட அம்சம் தான், சிவனோட அம்சம் தான். அது ஏன் அந்த மாதிரி வந்தாங்கன்றது அது ஒரு பெரிய லீலை. அது நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். அசோத்தாமனோட இது லீலை ரொம்ப நல்லா இருக்கும். அது என்னன்றதை நான் அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். டைம் ஆயிடுச்சு நமக்கு. பிரபுஜி, நீங்க எப்ப சொல்றீங்கன்னா முதல்ல எங்களுக்கு சொல்லிடுங்க. நாங்க கரெக்ட்டா அடுத்த கிளாஸ்ல ஸ்டார்டிங்ல நான் சொல்லிடுறேன் மாதாஜி. அடுத்த கிளாஸ் எப்போ? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை. ஓகே, தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. இத படிங்களா 56.
குழந்தைகளை கொன்றதால் அவன் அஸ்வத்தாமன் ஏற்கனவே உடலின் பொலிவை இழந்து விட்டவனாக இருந்தான். இப்பொழுது தலையில் உள்ள மணியையும் இழந்ததால் இன்னும் அதிக பலத்தை அவன் இழந்து விட்டவனாவான். இவ்வாறாக கட்டவிழ்த்து விடப்பட்ட அவன் முகாமில் இருந்து வெளியே துரத்தப்பட்டான். அவனை கொல்லவும் இல்லை, அவனை அவனை உடலால எந்த இடத்துலயும் இம்சப்படுத்தல. அவனை பாத்தீங்கன்னா அந்த மணிமுகூடத்தில் உள்ள அந்த நீங்க சொல்ற மாதிரி இந்த மணியை எடுத்து வேணனால அவனுக்கு பிணமா தான் ஆனான். இப்ப அவனை என்ன பண்றாங்க, விட்டுட்டு வெளியே விட்டாங்க. நீங்க வெளியே போன்னு சொல்லிட்டு துரத்தி விடப்பட்டார் அப்படின்றத இந்த ஸ்லோகம் மூலியமா புரிஞ்சுக்கலாம். 57 மாதாஜி. தலைமுடியை கத்தரிப்பது, செல்வத்தை பறிமுதல் செய்வது மற்றும் வசிப்பிடத்திலிருந்து வெளியேற்றுவது ஆகியவையே ஒரு பிராமணனின் உறவினனுக்கு விதிக்கப்படும் தண்டனைகளாகும். உடலை கொல்வது பற்றிய உத்தரவு எதுவுமே அளிக்கப்படவில்லை. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்ல, தலைமுடியை கத்திரிப்பது, செல்வத்தை பறிமுதல் செய்வது மற்றும் வசிப்பிடத்தை வெளியேற்றுவது ஆகியவை ஒரு பிராமணனின் உறவினருக்கு விதிக்கப்படும் தண்டனையாகும் அப்படின்றத நாம இது புரிஞ்சுக்கலாம். எல்லாமே அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். 58 மாதாஜி. அதன் பிறகு பாண்டு புத்திரர்களும் திரௌபதியும் புத்திர சோகம் மேலோங்க அவர்களது இறந்த உறவினர்களின் உடல்களுக்கு செய்ய வேண்டிய முறையான சடங்குகளை செய்தனர். இப்போ நாம இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு வரோம். நான் ஒரு கதை சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் முன்னாடி. எப்ப சொல்றேன்னா அடுத்த வாரம் கிளாஸ்ல அஸ்வத்தாமன் கதையும் சொல்ல வரேன். அதே மாதிரி இந்த புத்திர சோகம் சொல்றாங்க பாத்தீங்களா, இப்ப 5 பேரு அந்த பஞ்சபாண்டவர்களோட குழந்தைகளை கொண்டுட்டான் பாத்தீங்களா, அவங்க யாருன்றது யாராவது சொல்ல முடியுமா? அவங்க போன பிறவியில எப்படி இருந்தாங்க, அவங்களோட இது தெரியுமா? படிச்சிருக்கீங்களா? ஞாபகம் இல்ல, படிச்சிருக்கோம் ஆனா மறந்து போச்சு. ஓகே ஓகே. இப்ப நாம அஸ்வத்தாமனை பத்தி நம்மளுடைய அதாவது என்ன சொல்ல வருது, நான் இது அடுத்த வாரம் அந்த டீட்டெயிலா நான் சொல்றேன். ஏன்னா டைம் இல்லை நமக்கு. அது அந்த புத்திரர்கள் 5 பேருமே எப்படிப்பட்டவங்க, முற்பிறவில ஏன் இந்த பிறவில இந்த மாதிரி கொல்லப்படுறாங்க அப்படின்றத நாம பின்னாடி படிப்போம். அது அந்த ஸ்டோரியை நான் சொல்றேன். அது திரௌபதியின் புத்திர சோகம் மேலோங்க அவர்களது இறந்த உறவினர்களின் உடல்களை செய்ய வேண்டிய முறைகளையும் சடங்குகளையும் செய்தனர். அப்படி இதோட முடிச்சுக்கலாம். இந்த அத்தியாயம் இதோட முடியுது. அடுத்த வாரம் புத்திரர்கள் மட்டும் சொல்லிடுமா பிரபுஜி? இல்ல நான் சொல்லல. இல்ல நான் அடுத்த வாரம் கண்டிப்பா சொல்றேன். அது ஒரு 10 நிமிஷம் டைம் எடுக்கும் மாதாஜி. பிரபுஜி ரெண்டு கதை நான் கண்டிப்பா சொல்றேன். ஆனா அடுத்த வாரம் சொல்றேன் கண்டிப்பா. அது நீங்களும் முயற்சி பண்ணுங்களேன். நீங்க முயற்சி பண்ணுங்க. பண்றோம் நாங்களும் பண்றோம். ஆனா நீங்க சொன்னா நல்லா இருக்கும். கண்டிப்பா நான் சொல்றேன். குந்தி கண்டிப்பா நான் சொல்றேன். அதாவது அடுத்த இதுல சொல்லுங்க. ரொம்ப சிறப்பா இருந்தது பிரபுஜி. லார்ட் கிருஷ்ணா bless you. ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லாம் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் அத்தியாயம் பாத்தீங்கன்னா மாதாஜி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் பேசியிருக்கோம் 2 பேரும். என்ன குந்தி மகாராணி பிரார்த்தனைகள் ரொம்ப அழகானது. இதை நான் ஒரு இதா சொல்றதோட பிரபுஜி மாதாஜி இப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா குந்தியோட மகளோட அவங்களோட விஷயத்த ஒரு மாதாஜி சொன்னா ரொம்ப அழகா இருக்குன்னு என்னோட இது அது. அதனால நான் அடுத்த வாரம் நம்ம மாதாஜி கிளாஸ் எடுக்க சொல்லியிருக்கோம். அதனால அவங்க ரொம்ப அழகா எடுப்பாங்க இதை பத்தி. ஏன்னா அப்பதான் நம்ம அந்த கரெக்டா இதாகும். இப்ப நான் எடுக்கிறதோட அவங்க எடுத்தா நல்லா இருக்கும். கதை கண்டிப்பா நான் முன்னாடி ஸ்டார்டிங்ல சொல்லிடுறேன். கதை நானே சொல்றேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி எண்டிங் பிரேயர் சொல்லிருங்க. கதை சொல்றேன் நானு. எண்டிங் பிரேயர் சொல்லிருங்க. ஸ்டார்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இல்ல க்ளோஸ் பண்ணிடுங்க பிரபுஜி. பிரபுஜி எண்டிங் பிரேயர் சொல்லுங்க பிரபுஜி. சொல்லிடுறேன். எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க. ஒரு நிமிஷம். ஓம் சக்தி. ஹரே கிருஷ்ணா.